7th சாப்டர்ல எழுதிடலாம் மாதாஜி. இல்ல ஒரு வாரம் இல்ல மாதாஜி, நம்ம ஸ்லோகா ரிசைட்டிங் வர நமக்கு பாக்கி இருக்குது. 18 டேஸ்க்கு முன்னாடி இதை முடிச்சிட்டோம்னா அடுத்தது அது 18 டேஸ் நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் 1 கொஸ்டின் மாத்திரம் ஃபர்ஸ்ட் சப்மிட் பண்ணுங்க. செகண்ட் கொஸ்டின் யூ கேன் டேக் லிட்டில் டைம். ஓகே, ரெண்டுமே பண்ணணுமா மாதாஜி? எஸ், ரெண்டுமே இந்த மாடியூலுக்கு ரெண்டுமே இருக்கு இல்லையா? நடத்தல மாதாஜி நீங்க, அதனாலதான் நாங்க இத முடிச்சிரோம். கரெக்ட் கரெக்ட். நீங்க வந்து 7th முடிச்சிரோம். ஃபர்ஸ்ட் 7th வந்து முடிச்சிட்டு சப்மிட் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீங்க நிதானமா டைம் எடுத்து நான் 11th வரதுக்குள்ள நீங்க முடிங்க. ஓகே சரியா? நான் 11th பண்ணும்போது நீங்க அப்ப சப்மிட் பண்ணா போதும். அடுத்து சரியா? டவுட்ஸ் இருக்குங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, தேங்க் யூ மாதாஜி. மாதாஜி எனக்கு 2-3 நாள் கூட கொடுங்க, நான் இன்னைக்கு டெஸ்ட் போறேன் மாதாஜி. இந்த லெஃப்ட் ஹேண்ட் மேல ஷோல்டர்ல வலிக்குது, அத போய் காமிக்க போறேன். காமிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் see 2 weeks ஒரு அசைன்மென்ட் 2 weeksல கண்டிப்பா சப்மிட் பண்ணுங்க. தேங்க் யூ மாதாஜி. ஓகே, யூ டேக் ஆல் 2 weeks எடுத்துட்டு சப்மிட் பண்ணுங்க. ஓகே, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ நாம 9வது அத்தியாயத்தை பார்க்க போறோம். லாஸ்ட் பாகம் 9வது அத்தியாயத்தை முடிச்சோன்னா அடுத்த வாரம் 10வது 9.26 இல்லையா? பத்திரம் புஷ்பம் பலம் தோயும், அதுல இருந்து பார்க்க வேண்டியது. 20 வரைக்கும் முடிச்சிருக்கோம். 20 வரைக்கும் முடிச்சிருக்குமா? 18 19 வரைக்கும் எங்களுக்கு கொடுத்தீங்களே மெசேஜ். 19 வரையில தான் எனக்கு எல்லாம் இது क्वेश्चन கேட்டீங்கல்ல மெசேஜ். ஆமா ஆமா, ஒரு நிமிஷம். 19 வரைக்கும் 19 வரையில தான் முடிச்சீங்க. 20ல இருந்து ஆரம்பிக்கும். பட் இதுலயே இல்ல, ஒரு நிமிஷம். பிரசன்டேஷன் பார்க்கணும், ஒரு நிமிஷம். 4 குரூப்ஸ்ல 19 வரைக்கும் கொடுத்தீங்க. ஓகே, 11 to 25. யாராவது ஒரு பாட்டு பாடலாம். நைன்டீன் வரைக்கும் தான் இருக்கு. 20, 21, 22 காணோம். ஓகே, வில் கோ இன்டு த நீலஜிதாமே பாட்டில் 19 or 20. பாட்டில் என்ன சொன்னீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மோகன்தாஸ் பிரபு ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி, உங்க எல்லாருமே ஒரு பாட்டு பாடுனீங்கல்ல மாதாஜி, நீங்க என்ன அத பாடுங்க மாதாஜி. என்ன பாட்டு வேணுமா? இவங்க வர புக் வாங்கிட்டாங்க. பஜனுக்கு சரியா இருக்குன்னு சொல்லி ஒரு பாட்டு பண்ணீங்க இல்ல மாதாஜி, நீங்க அன்னைக்கு நல்லா இருந்தது. ராதா கிருஷ்ணா எல்லாமே பேரு ராதா கிருஷ்ணா மோட்ராவா? இல்ல மாதாஜி. ஜெய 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 ராதே ஜெய கிருஷ்ணா. கரெக்ட் கரெக்ட், அததான் கேக்குறாங்க. சரி, ஓகே ஓகே. ஜய ராதே ஜய கிருஷ்ணா ஜய விருந்தாவனா ஸ்ரீ கோவிந்த கோபிநாதா மதன மோகனா. ஜய ராதே ஜய கிருஷ்ணா ஜய விருந்தாவனா ஸ்ரீ கோவிந்த கோபிநாதா மதன மோகனா. श्याम कुंड राधा कुंड गिरी गोवर्धना कालिंदी जमुना जय जय महावाना. जय राधे जय कृष्णा जय वृंदावना श्री गोविंद गोपीनाथा मदन मोहना. केशी घाट बंशी बाटा द्वादश कानन
जहा शाबे लीला कोइलो श्री नंद नंदन जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना श्री नंद जशोदा जय जय गोपगान श्री दामादि जय जय धेनु वत्सगाना जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना जय वृषभानु जय कीर्तिदा सुंदरी जय पौर्णमासी जय अविरनागरी जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना जय जय गोपेश्वर वृंदावन माज जय जय कृष्ण शक बटुध्वज राज जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना जय राम गाता जय रोहिणी नंदन जय जय वृंदावन बशी जट जाना जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना जय द्विज पत्नी जय नाग कन्यकाना भक्ति ते जहरा पोइलो गोविंद चरना जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना क्षीरस मंडल जय जय राधा श्यामा जय जय रास लीला सर्व मनोरमा जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना जय जयोज्ज्वला रस सर्वरस सार प्रकिया भावे जह ब्रजते प्रचार जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना श्री जानव पाद पद्म गौरियो स्मरण दीना कृष्ण दासे कोहे नाम संकीर्तन जय राधे जय कृष्ण जय वृंदावन श्री गोविंद गोपीनाथ मदन मोहना हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே Thank கிருஷ்ணா you, மாதாஜி. மாதாஜி. நல்லா நல்லா இருக்கு, இருக்கு மாதாஜி. Very மாதாஜி. nice, எங்களுக்கு Mataji. சொல்லி கொடுங்க மாதாஜி. Very nice. ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. எங்களுக்கு நாளைக்கு சொல்லி கொடுங்க மாதாஜி. ஓகே சரிங்க மாதாஜி மாதாஜி மீனிங் படிக்கவா மாதாஜி? கண்டிப்பா படிங்க மாதாஜி வாசிங்க மாதாஜி. தமிழ்ல இருக்கு மாதாஜி. எத்தனாவது பாட்டு மாதாஜி? புஷ்ப மாதாஜி இதுல வந்து எத்தனாவது புக்ல. பக்கம்? 144வது பக்கம் மாதாஜி. வைஷ்ணவ பாடல்கள்ல ம். வாசிக்கவா மாதாஜி? சின்ன புக்கா வாசிங்க இருக்கு. வாசிங்க பதம் 1. பாடலின் பொருள்: ராதை வாழிய, கிருஷ்ணர் வாழிய,
தெய்வீக காடுகளை கொண்ட விருந்தாவனம் வாழிய. விருந்தாவனத்தின் 3 முக்கிய விக்கிரகங்களான ஸ்ரீ கோவிந்தர், ஸ்ரீ கோபிநாதர், ஸ்ரீ மதன மோகனர் வாழிய வாழியவே. இத 3 தான் நீங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல வாசிக்கிறீங்க இல்லையா? வெரி பிகினிங்ல இருந்து கோவிந்தா, கோபிநாத அண்ட் மதன மோகனா. பதம் 2. சியாம குண்டம் வாழிய, ராதா குண்டம் வாழிய, கோவர்த்தன மலை வாழிய, யமுனை நதி வாழியவே. கிருஷ்ணரும் பலராமரும் தங்களது பாலிய லீலைகளை அரங்கேற்றிய மகாவனம் வாழிய வாழியவே. 3. கிருஷ்ணர் கேசி அரக்கனை கொன்ற கேசி படித்துறை வாழிய. கிருஷ்ணர் தமது புல்லாங்குழலை வாசித்து கோபியர்களை கவர்ந்து வம்சிவடம் வாழியவே. விரஜதாமத்தின் 12 காடுகள் வாழியவே. இந்த இடங்கள் யாவும் நந்தரின் மகனான ஸ்ரீ கிருஷ்ணர் தமது லீலைகளை புரிந்த இடங்களாகும். பதம் 4. கிருஷ்ணரின் தெய்வீக பெற்றோரான நந்தரும் யசோதையும் வாழியவே. ஸ்ரீமதி ராதாராணிக்கும் அனங்க மஞ்சரிக்கும் அண்ணனாக திகழும் ஸ்ரீ தாமம் முதலிய கோபர்கள் வாழியவே. விரஜத்தின் பசுக்களும் கன்றுகளும் வாழியவே. 5. ராதையின் தெய்வீக பெற்றோரான விருஷபானுவும் அழகிய கீர்த்திதாவும் வாழியவே. சாந்திபனி முனியின் தாயாரும் மதுமங்களர் மற்றும் நந்திமுகியின் பாட்டியும் தேவரிஷி நாரதரின் அன்பிற்குரிய சிஷ்யையுமான பௌர்ணமாசி வாழியவே. விரஜதாமத்தின் ஆயர்குல இளம் பெண்கள் வாழியவே. 6. விருந்தாவன தாமத்தை பாதுகாப்பதற்காக அங்கு வசிக்கும் கோபீஸ்வரர் சிவன் வாழியவே. கிருஷ்ணருடன் விளையாடும் பிராமண தோழரான மதுமங்களர் வாழியவே. பலராமர் தமது ராச நடனத்தை அரங்கேற்றிய ராம படித்துறை வாழிய. ரோஹிணியின் மகனான பகவான் பலராமர் வாழியவே. பிருந்தாவனத்தில் வசிப்பவர்கள் அனைவரும் வாழிய வாழியவே. 8. கர்வமிக்க வேத பிராமணர்களின் மனைவியர் வாழியவே. காளிய நாகத்தின் மனைவியர் வாழியவே. அவர்கள் தூய பக்தியினால் பகவான் கோவிந்தரின் தாமரை திருவடிகளை அடைந்தனர். 9. ஸ்ரீ கிருஷ்ணர் ராச நடனத்தை அரங்கேற்றிய இடம் வாழிய. ராதா சியாமர் வாழியவே. பகவான் கிருஷ்ணருடைய எல்லா லீலைகளிலும் மிகவும் இனிமையான தெய்வீக ராச நடனம் வாழிய வாழியவே. 10. தெய்வீக பரகீய பாவத்தின் வடிவில் ஸ்ரீ கிருஷ்ணரால் விருந்தாவனத்தில் பிரச்சாரம் செய்யப்பட்டதும் எல்லா ரசங்களிலும் தலை சிறந்ததுமான சிருங்கார ரசம் வாழிய வாழியவே. 11. நித்யானந்த பிரபுவின் துணைவியான ஸ்ரீ ஜானவா தேவியின் தாமரை திருவடிகளை நினைத்தபடி மிகவும் வீழ்ச்சியுற்ற இந்த சேவகன் திருநாம சங்கீர்த்தனத்தை பாடுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க இல்ல அங்க. ஹரே கிருஷ்ணா. எனது சின்ன புக்ல இதுல இல்ல மாதாஜி, வாங்கிட்டு வந்தேன். அந்த இது இந்த வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் பாடல்கள் அதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதுல இல்லாத மாதிரி இருக்கு, தெரியல. அழகான குளோரிபிகேஷன் இல்லையா இந்த பாடல்ல? அனைவரையுமே இந்த இடத்துல நினைவு கூறப்பட்டிருக்கின்றது இல்லையா? நாளைக்கு சொல்லி கொடுங்க மாதாஜி எங்களுக்கு. சரி சரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 தடவை சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க பாடி. ஷூர் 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 ஷூர். மாதாஜி இத லாஸ்ட் வீக்கே நீங்க போடுறேன்னு சொன்னீங்க, மறந்துட்டீங்க. எது மாதாஜி? இப்ப இந்த பாட்டு தான் போன தடவையும் பாடுனீங்க, இதுல போடுறேன்னு சொன்னீங்க. ஓகே, இதுல நம்மளுக்கு இதுல லிங்க்லையா? சரி போடுறேன். மறந்து போயிடுறேன் மாதாஜி, நான் கூட எதனா ஒரு வேலையில. சாரி ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी
ऋषभानुषुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இந்த 20வது ஸ்லோகத்துல இருந்து 25வது ஸ்லோகம் இந்த பிபிடில இல்லாதனால நம்ம டைரக்டா இங்க ஸ்லோகத்துக்கே வந்துடலாம். அதுல நம்முடைய வாழ்க்கையில எவ்வாறு அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும், எவ்வாறு we can அப்ளிகேஷன் நாலேஜா இல்ல ப்ரீச்சிங் நாலேஜ் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஓகே, யஜ்ஞைர் இஷ்ட்வா ஸ்வர்ககதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியம் ஆசாத்ய சுரேந்திரலோகம் ஆஸ்னாந்தி திவ்யான் த்வி தேவ போகான். அதாவது திரைவித்யா அப்படின்னா இந்த இடத்துல வந்து 3 வேதங்கள், அதாவது அதர்வ வேத தவிர ஜென்ரலாவே நமக்கு வந்து இந்த 3, அதாவது என்ன வேதங்கள் அது, ரிக், எஜூர் அண்ட் சாமா, இந்த 3 வேதங்களை பற்றி தான் நம்ம படிக்கிறோம் நிறைய இடங்கள்ல இல்லையா. இன்னும் 4வது வேதமாக பிறகுதான் வந்தது அது, அதனாலதான் முதல்ல வந்து இந்த 3 வேதங்கள் தான். சோம, அதாவது இது ஸ்வர்க்கத்துல சோமபானம் இல்லையா. புதா, அதாவது பூதா அப்படின்னா பியூரிஃபிகேஷன், அதாவது நம்ம பாவங்களிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்தி. மேலும் யஜ்ஞங்கள் இல்லையா, நாம ஆற்றக்கூடிய, அதாவது தியாகங்கள் என்பது யஜ்ஞங்கள், வளர்க்கக்கூடிய யஜ்ஞங்கள். இஷ்ட்வா வர்ஷிப்பிங், அதாவது நாம பக்தி செய்தல். ஸ்வகதீம் பேசேஜ் டு ஹெவன், அதாவது பாதை, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதை. பிரர்த்தியந்தே ப்ரே ஃபார் புண்ணியம், அதுக்கப்புறம் அதாவது புண்ணியா மீன்ஸ் அதாவது தர்மமான செயல்கள். அசாத்திய அட்டைனிங், சுரா இந்திரன் இல்லையா. சுரா என்றால் தெய்வம், தெய்வீகமான. அசுரா என்றால் அதாவது அசுரர்கள். சோ இந்திரலோகத்திற்கு செல்வார்கள். அஷ்னந்த் என்ஜாய், திவ்யான் கெலஸ்டியல், த்வி இந்த ஹெவன், தேவ போகான் த பிளஷர் ஆஃப் த காட்ஸ், அதாவது அங்கே என்ன தெய்வீகமான, அதாவது இயல்புகளை எல்லாம், மேலும் தெய்வீகமான அதாவது செயல்கள், அதனால நமக்கு ஏற்படக்கூடிய ஆனந்தம் எல்லாமே அந்த சொர்க்கலோகத்துல நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் கிடைச்சா கூட மீண்டும் நாம புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரிதான் நமக்கு அங்க பிராப்தி கிடைக்கின்றது. அதான் புண்ணியங்கள் வந்து முடிந்து விட்டால் மீண்டும் நாம இந்த இடத்துக்கு திரும்பி வர வேண்டியதுதான் இல்லையா. சோ தோஸ் ஹூ ஸ்டடி வேதாஸ் அண்ட் ட்ரிங்க் த சோமரசா சீக்கிங் த ஹெவன்லி பிளானட்ஸ், அதாவது யார் ஒருவர் வேதங்களை கற்றல், மேலும் அதாவது சொர்க்கலோகத்திற்கு சொர்க்க பிராப்தி பெறணும்னு நினைச்சுண்டு இல்லையா, வேதங்களை கற்றல், அங்கே சென்று வந்து சோமபானம் இல்லையா. சோ அதை வந்து அவ்வாறு எண்ணிக்கொண்டு பக்தி செய்பவர்கள் எல்லாம் தேவர்களை தான் வழங்குவார்கள் இல்லையா. சோ தே வர்ஷிப் இன்டைரக்ட்லி மீ அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். டைரக்டா பகவானை சேவிக்கிறது கிடையாது. தேவ ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. வர்ஷிப் மீ இன்டைரக்ட்லி பியூரிஃபைட் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் இல்லையா, அதாவது பாவ விலைகளிலிருந்து அவர்கள் வந்து தூய்மை அடைந்த பிறகு they take birth on the pious heavenly planet of Indra where they enjoy godly delights. சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து மீண்டும் வந்து அதாவது தெய்வீகமான மற்றும் வந்து அந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய அந்த கிரகத்தில் ஒரே சத்தமா இருக்குமா ரேவதி அவங்களுக்கு ரொம்ப மியூட் ஆயிட்டு. ஓகே వదిలేసి వెళ్ళిపోయారు. ஓகே ஓகே நான் எல்லாருமே மியூட் பண்ணிடுறேன். நீங்க யாருக்கு வேணுமோ கை உயர்த்துங்க. ஓகே, இல்லன்னா அது வேற நடுவுல ஓபன் ஆயிரும் போல இருக்கு மாதாஜி அந்த ரேவதிங்கிறவங்களுக்கு. ஆமா, எஸ், நோ ப்ராப்ளம். நான் மியூட் பண்ணிட்டேன். யாருக்காவது அன்மியூட் பண்ணணும்னா எனக்கு சொல்லுங்க. ஓகே, ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா அன்மியூட் பண்றேன். மேலும் தேவ உலகத்தில் பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பையும் அவர்கள் பெறுகிறார்கள். பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைந்தவர்கள் தேவ உலகத்தில் பிறப்பதற்கான மார்க்கத்தையும் அடைகிறார்கள் என்பதை இந்த பதத்திலிருந்து நாம படிக்கின்றோம். இது வந்து எதனுடைய காரணத்தால்? 3 அதாவது வேதங்களை வந்து படிப்பதால். A Brahmana who has studied all these 3 Vedas is called as Trivedi.
அதாவது 3 வேதங்களை படித்தவர் என்று பொருள் அவருக்கு. Anyone who is very much attached to the knowledge derived from these Vedas is respected in society, இல்லையா? ஸோ மதிக்கப்படுகின்றார்கள். வேதங்களை படித்தவங்களுக்கு வந்து மதிப்பு என்பது உண்டு. So there are many scholars of Vedas who do not know the ultimate purpose of studying them, இல்லையா? ஆனால் அன்பார்ச்சுனேட்லி, அதாவது துரதிர்ஷ்டவசமாக வேதங்களை பயில்வதால் என்ன நன்மை அப்படிங்கிறத வந்து அதனுடைய நோக்கம் என்ன என்றதே தெரியாமலே வேதங்களை படிப்பவர்கள் உண்டு, இல்லையா? ஸோ வேதங்களை அறிவதால் எல்லாம் வல்ல இறைவனை பற்றி நாம புரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் பயில்வதால் நம்முடைய நோக்கம் என்னன்னா டு நோ அபவுட் த காட், பகவானை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நோக்கம். ஏன்னா வேதத்தினுடைய நாயகனே அவர்தான், வேதங்கள் எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றியது. இப்படி எல்லாவற்றையுமே நாம படிச்சுட்டு வரோம், இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது வேதத்தால் அறியப்பட வேண்டியவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். ஆனால் இந்த நோக்கத்தையே புரிந்து கொள்ளாமல் நிறைய பேரு அந்த வேதங்களை படிக்கிறார்கள். So therefore Krishna herein declares himself to be the ultimate goal of all three Vedas. இந்த ஸ்லோகத்துல வந்து அழகான ஒரு இது. So the ultimate goal of becoming the scholars in the three Vedas, அது என்னன்னாக்கா to know about the supreme personality, இல்லையா? அவரை தெரிந்து கொள்வதுதான். The actual Trivedis take shelter under the lotus feet of Krishna and engage in pure devotional service to satisfy the Lord. உண்மையான அந்த வேத ஞானத்தை பெற்றவர் வந்து அவருக்கு தெரியும். ஸோ இந்த வேதங்களுடைய நோக்கமே பகவானை தெரிந்து கொள்வதுதான். அதனால் அவருக்கு திருத்தொண்டு புரியறது, தூய பக்தி செய்வதில் வந்து அவர்கள் வந்து அதாவது எப்பொழுதுமே ஈடுபட்டு கொண்டு பகவானை திருப்தி செய்கிறார்கள். Devotional service begins with the chanting of mantra, Maha Mantra, இல்லையா? And side by side trying to understand Krishna in truth. நாம எல்லாம் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ, இல்லையா? அதாவது நாம ஜபங்களை சொல்கின்றோம், பேரலா பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிச்சு பகவானுடைய அவருடைய ரூபம், அவருடைய நாமம், அவருடைய செயல்கள், அவருடைய லீலைகள் இதையெல்லாம் வந்து நாம வாசிக்கும் பொழுது அவர் வேறு, அவருடைய ரூபம் வேறு அல்ல அப்படிங்கிறத வந்து, அவருடைய நாமம் வேறல்ல, அவருடைய ரூபம் வேறல்ல, அவருடைய செயல்கள் வேறல்ல, அவருடைய லீலைகள் வேறல்ல என்பதை ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே நம்மளால புரிந்து கொள்வதற்கு நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுடைய அதாவது பொருளுரை நமக்கு ரொம்பவுமே உதவி புரிகின்றன. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா அண்ட் ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஸோ அன்பார்ச்சுனேட்லி those who are simply official students of Vedas become more interested in offering sacrifices to different demigods like Indra, Chandra, இல்லையா? ஸோ வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, 95% ஆஃப் வேதாஸ் வந்து நம்ம ஃப்ரூட்டிவ் ஆக்ஷனுக்கு உபயோகப்படுத்துறோம், இல்லையா? ஸோ இந்த கடவுளுக்கு நாம் இதை சமர்ப்பணம், அந்த கடவுளுக்கு நாம் இதை சமர்ப்பணம் செய்தால் இதை அடைவோம், அதை அடைவோம்னு எல்லா பௌதிக லாபத்தை அடைவதற்கான மார்க்கங்களுக்கு நாம் அதையெல்லாம் முயற்சி செய்யறோம், இல்லையா? ஆனால் உண்மையிலே வேதத்தால் அறியப்பட வேண்டியவர் எல்லாம் வல்ல இறைவன். ஸோ நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இன்றி வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அனைத்துமே பகவானின் திருப்திக்காக நாம செய்யணும்ன்ற அந்த குறிக்கோளை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். By such endeavor, the worshippers of different demigods are certainly purified by the contamination of the lower qualities, இல்லையா? கீழான இயல்புகள், இந்த பௌதீக இருக்கனுடைய கீழான இயல்புகள் என்ன? பேராசை, இல்லையா? துயருற்றோர் மற்றும் அதாவது செல்வத்தை விரும்புவோர் எல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த லோ லெவல்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுறதே பக்தி கூட, இல்லையா? ஸோ அதான் ஒன்றை அடையணுன்றதுக்காக தான் நம்ம பக்தியே நம்ம செய்யும். ஃபர்ஸ்ட் அப்படிதான் ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ்ல தான். அதுக்கப்புறம் அந்த பக்தியில நம்ம திளைக்கும் பொழுதுதான் நாம வந்து ஒன்றை அடையணும்ன்ற அந்த விருப்பத்தையே கூட நம்ம கைவிட்டுறோம், இல்லையா? பகவான் மீது பக்தியை வந்து மேன்மையா எடுத்து செல்வதற்கான பக்குவமான மனசை நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஸோ 95% வந்து இந்த பிரபஞ்சத்துல ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் தான், ரஜோகுணம் தான் நம்ம மேலோங்கி இருக்கிறதே. ஸோ ஆனா தேர்பை எலிவேட்டட் டு ஹையர் பிளானட்டரி சிஸ்டம்ஸ். அதுக்கப்புறம் நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் என்னென்ன லோகல், மகர்லோகம், ஜனலோகம், தப்போலோகம், இது எல்லாத்துக்குமே அவர்கள் வந்து சென்றடைகின்றார்கள். Once situated on those planetary systems, one can satisfy his senses hundreds and thousands of times better than on this planet, இல்லையா? இந்த புவி வாழ்க்கையை விட மேல் லோகத்திற்கு சென்ற நம்முடைய குணாதிசயங்கள் எல்லாமே மேன்மை அடையும். ஸோ இட் வில் பி மேல போக போக நம்முடைய குணாதிசயம் வந்து மேன்மையானதாக இருக்கும். கீழே போக போக நம்ம வந்து இன்னும் இழிவான பாதைக்கு செல்கின்றோம் என்று அர்த்தம். அதனால்தான் நம்ம ததா சக்தியில இருக்கிறது, இல்லையா? ஏததம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷினே புண்ணிய மிருத்யுலோகம் விஷந்தி ஏவம் த்ரயி தர்மம் அனுப்பிரபன்னா கதாகதம் காம காமா லபந்தே, இல்லையா? புக்த்வா ஏவம், having been enjoyed, இல்லையா?
அந்த சொர்க்கலோகத்துல வந்து நாம நல்லா என்ஜாய், அங்கே வந்து நம்முடைய புண்ணியங்கள் எல்லாம் கரைந்த பிறகு இல்லையா, அங்கே பிறவி எடுத்த பிறகும் அங்கே நம்ம ஆற்றிய இந்த புவி வாழ்க்கையில வந்து ஆற்றிய புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு அடுத்த பிறவி கிடைத்தாலுமே அந்த புண்ணிய காலங்களை வந்து நாம நல்முறையில் உபயோகப்படுத்தி நம்ம பகவானிடத்தில் போகிறதுக்கான பக்தி மார்க்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அங்கே சென்ற பிறகு அங்கிருக்கக்கூடிய வைபவங்கள்ல நம்ம மனதை திளைத்து இல்லையா, அதுவும் வந்து பௌதிக இயற்கை தானே, பார்ட் ஆஃப் த மெட்டீரியல் நேச்சர். ஸோ அதுலயே வந்து நம்ம மனசை திளைத்து அதுலயே நம்ம வந்து என்ஜாய்மெண்ட் இல்லையா, அங்கேயும் வந்து பௌதிக என்ஜாய்மெண்ட் தான். ஸோ அந்த நிலையில போகும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய புண்ணியங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு எக்ஸாஸ்டட் இல்லையா, புண்ணியாஸ். ஸோ மிருத்யுலோகம், இந்த அதாவது இந்த மிருத்யுலோகத்திற்கு நாம திரும்பி வருகின்றோம் இல்லையா, துக்காலயத்திற்கு நாம திரும்பி வருகின்றோம். விஷந்தி, ஃபால் டவுன், ஏவம் த்ரையி ஆஃப் த வேதாஸ், தர்மம், டாக்டரின்ஸ், அனுப்பிரபன்யா, ஃபாலோயிங், கதாகதம், அதாவது கதா ஆகதம், அதாவது பிறப்பு மற்றும் இறப்பு இல்லையா. சோ இத காமா காமக, டிசைரிங் த சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் இல்லையா. ஸோ 95% இந்த மாதிரியான நிலைகள்ல தான் நாம் இந்த புவி வாழ்க்கையில நம்முடைய செயல்களை வைத்திருக்கின்றோம். லபந்தே, அப்படிப்பட்ட ஒரு பிறவியை நாம அடைகின்றோம். ஸோ மேலும் அந்த புவி வாழ்க்கையில் வந்து அதாவது அந்த சொர்க்கலோகத்தில் வந்து நாம சுகங்களை அனுபவித்து நம்முடைய புண்ணியங்களால் ஆன ரிசல்ட்ஸ் ஆஃப் their புண்ணியஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் எக்ஸாஸ்ட், அதாவது தீர்ந்த பிறகு மேலும் இந்த மிருத்யுலோகத்திற்கு நாம திரும்பி வருகின்றோம். those who seek sense enjoyment, யார் ஒருவர் இந்த பலன் கருதும் செயல்கள் மற்றும் புலன் நுகர்ச்சி செயல்கள் இதுல வந்து ஈடுபட்டு இருக்கின்றார்களோ, adhering the principles of 3 வேதாஸ், வேதங்கள்ல சொன்ன மாதிரி அது இந்த பலனுக்காக அந்த பலனுக்காக நாம் உபயோகப்படுத்தி செய்தோம் என்றால் அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்ற அந்த சக்கரத்துக்குள்ளேயே தான் நுழைந்து கொண்டே இருப்பார்கள். ஸோ ஒன் ஹூ இஸ் ப்ரொமோட்டட் டு ஹையர் பிளானட்டி இல்லையா, லாங்கர் டியூரேஷன் ஆஃப் லைஃப், பெட்டர் ஃபெசிலிட்டிஸ், இங்க இருக்கிறத விட அங்க நல்லா தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு நம்ம அங்க இருப்போம்னா நம்முடைய புண்ணிய காலங்கள் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இருப்போம் இல்லையா. he who has not attained perfection of knowledge, ஞானத்தினுடைய அதாவது பெர்ஃபெக்ஷன் அப்படின்னாக்கா முழுமையை அடையாதவர்கள் இல்லையா, அந்த பெர்ஃபெக்டான அந்த ஸ்டேஜ் அடையாதவங்க வந்து ஆஸ் இண்டிகேட் வேதாந்த சூத்திரத்தின் பிரகாரமே இல்லையா. ஸோ இஃப் we who fails to understand கிருஷ்ணா, வேதங்களுடைய நோக்கமே 15.15 என்ன சொல்றது, வேதத்தினுடைய நாயகன், வேதங்கள் எல்லாம் அவரிலிருந்து தான் தோன்றியது இல்லையா, அனைத்து வேதங்களுக்குமே அவர்தான் வந்து புருஷோத்தமராக கொண்டாடப்படுகின்றது என்று நம்ம அந்த 15வது ஸ்லோகத்துல படிச்சிருக்கோம். சோ அப்போ ஒவ்வொருத்தருமே வேத கல்விகளை பயின்றாலும் எல்லாம் வல்ல இறைவனை பற்றி புரிந்து கொள்வது எவ்வாறு என்ற அந்த நிலையை அவர்கள் எடுத்து செல்லாவிட்டால் கண்டிப்பாக அவங்களுடைய புண்ணியங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து, அதாவது எப்படி நம்ம அந்த ஜெயிண்ட் வீல்ல வந்து கீழே தொடங்கி மேல போயிட்டு மறுபடியும் கீழே வருவோமோ அதே மாதிரிதான் பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம், பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம், இந்த சைக்கிள் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும் நமக்கு இந்த இடத்துல. So one should better take spiritual knowledge to enjoy the eternal life of full of bliss and knowledge இல்லையா, அதாவது சத் மற்றும் சித்து, ஆனந்தம் இல்லையா, இந்த 3 நிலைகளை நாம கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும். நெவர் ரிட்டர்ன் டு திஸ் மிசரபிள். ஸோ அதை நாம் உணர்ந்தோம் என்றால், சச்சிதானந்த நிலையை உணர்ந்தோம் என்றால் மீண்டும் இந்த துக்கமாக இருக்கக்கூடிய இந்த பௌதீக இயற்கைக்கு நம்ம நுழையவே மாட்டோம். அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யஹம். அதாவது அனன்யா என்றால் எந்த ஒரு இலக்கும் இல்லை அப்படின்னா நமக்கு டார்கெட் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை இல்லையா. ஸோ நோ அதர் ஆப்ஜெக்ட். சிந்தியா அதாவது கான்சென்ட்ரேட்டிங். ஸோ எந்த ஒரு பொருள் மீது நமக்கு வந்து நாட்டம் இல்லாமல் வெறுமனே வந்து அதாவது கேவல பக்தி இல்லையா, பகவான் மீது மட்டும் மனதை நிலைநிறுத்துதல். ஸோ ஜனக பரியுபாசத்தே, ப்ராப்பர்லி வர்ஷிப், அதாவது பக்தியை எவ்வாறு செய்ய வேண்டுமோ அந்த பக்குவமான முறையில் செய்யறது. ஸோ ஆல்வேஸ் அதாவது நித்யா அபியுக்தாயா, ஃபிக்ஸ்ட் இன் டிவோஷன், அதாவது எப்படி மனசுல வந்து பகவானை வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது ஹிருதயத்துல, அதை தவிர்த்து வேற எது மேலேயுமே நம்ம இந்த பிரபஞ்சத்துல நாட்டம் இல்லை. ஸோ அந்த பிரபஞ்சத்தை பற்றி எதுவுமே, இங்க இருக்கிறது எல்லாமே மிருத்திலோகத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்கள் தான், எல்லாமே வந்து டெம்பரரியா சில காலம் மட்டும்தான் நாம உபயோகப்படுத்த முடியும் இல்லையா. அப்படிப்பட்ட வஸ்துக்களில் இருந்து நாம வந்து முக்தி அடைந்து நித்தியமான பகவான் மீது வந்து நம்முடைய பக்தியை நாம செலுத்தும் பொழுது அவர்களை வந்து பகவான் வந்து கண்டிப்பாக ரட்சிக்கின்றார், காப்பாற்றுகின்றார் என்பது இந்த பதம். பட் தோஸ் ஆல்வேஸ் வர்ஷிப் மீ, அதாவது யார் ஒருவர் வந்து எப்பொழுதும் அதாவது எக்ஸ்க்ளூசிவ் டிவோஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே அதாவது பக்தி மட்டும்தான்,
இன்க்ளூசிவ் என்னும் பொழுது இந்த பௌதிக எல்லாமே வந்துடும். அதாவது வெறுமனே வந்து கேவல பக்தி மட்டும். மெடிடேட்டிங் ஆன் மை டிரான்ஸ்டென்டல் ஃபார்ம், என்னுடைய தெய்வீகமான அதாவது ரூபத்தின் மீது யார் ஒருவர் தியானத்தை மேற்கொள்கின்றாரோ, டு தெம் அவரிடத்தில், இது அழகான ஒரு ஸ்லோகம், அவர்களிடத்தில் இருப்பதை நான் ரட்சித்தும் அவர்களிடத்தில் இல்லாதவற்றை நான் கொடுத்தும் பரிபாலிக்கின்றேன் சொல்லிட்டார் பகவான். ஐ பிரிசர்வ் வாட் தே ஹேவ், அவரிடத்தில் இருப்பதை நான், ஒரே நிமிடம் அர்ஜென்ட். So they carry what they lack and I preserve what they have. அவர்களிடத்தில் இருப்பதை நான் ரட்சித்தும் அவர்களிடத்தில் எது இல்லையோ அத்தகைய வஸ்துக்களையும் நமக்கு எது தேவையோ அதுதான் பகவான், நம்மளுடைய நன்மைக்கு எதுவோ அதுதான் கொடுப்பார் இல்லையா? அதே மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்கோ அது ரட்சிப்பார். ஸோ அதனால நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக நம்ம வந்து பிரத்யேகமா பகவான்கிட்ட நம்ம பிரார்த்தனைகள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? ஹி ஆல்வேஸ் ஹேஸ் தட் ப்ரொடெக்ஷன் கவர் நமக்கு இருக்கு. அதனால நம்ம கிட்ட என்ன லேகிங்கோ, நம்ம கிட்ட என்ன ஞானம் இல்லையோ அதை வந்து கண்டிப்பாக பகவான் வந்து நமக்கு வழங்குகிறார். ஸோ நம்முடைய நன்மைக்காக, இந்த ஆத்மாவுடைய நல்நிலைக்காக என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே பகவான் கொடுப்பார். ஸோ அதனால ஒன் ஹூ இஸ் unable to live for a moment without Krishna conscious cannot think, but think of Krishna 24 hours a day, being engaged in the devotional service. எவ்வாறு? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா, ஆஃபரிங், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், அப்புறம் சாக்கியம், ஆத்ம நிவேதனம், பாத சேவனம், இப்படி நவவித பக்தி எல்லாமே நம்ம செய்யும் பொழுது, ஸோ அதாவது பகவானோட வந்து நாம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம், ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்றோம் இல்லையா? Such activities all auspicious and full of spiritual potentials who can make a devotee perfect in self-realization. இந்த மேல சொன்ன இந்த நவவித பக்தி நாம் செய்யும் பொழுது ஆத்ம சுத்தம் ஏற்படுகின்றது. பக்தி பாதையில நம்ம வந்து முன்னேற்றமான நிலைக்கு செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். பகவானுடைய தாழ் பணிவதற்கான பக்குவத்தையும் நாம் பெறும் பொழுது தன்னுணர்வுல நாம யார் என்பதை, ஹூ am I அப்படிங்கிறது வந்து புரிந்து கொள்வதற்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கின்றது இல்லையா? அவை அனைத்துமே நமக்கு வந்து மங்களகரமான நிலைகள், அதாவது மங்களகரமான செயல்கள் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் நாம் வாழும் காலத்திலே கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கத்தை நமக்கு அடைய பெறுகின்றது. அதுவே வந்து யோகம் என்று பொருள். ஸோ யோகம் என்றால் இணைப்பு, பகவானோட நாம அதாவது பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி இல்லையா, லிங்க். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் டெலிஃபோன் இருக்கு, அந்த டெலிஃபோன் கூட அதாவது எல்லாமே எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க இல்லையா? நாம இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு ஃபோன் பண்றோம்னா, லேண்ட்லைன் எடுத்துட்டா கூட அந்த எக்ஸ்சேஞ்ச் மூலியமா இன்னொரு லேண்ட்லைனுக்கு நம்மளால கால் பண்ண முடியும். டைரக்ட் கனெக்டிவிட்டி நமக்கு கிடையாது. த்ரூ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன் சென்டர் பாயிண்ட் இல்லையா? அதுதான் பக்தி என்னக்கூடிய அந்த எக்ஸ்சேஞ்சில் மூலியமா நாம வந்து அதாவது சென்டர் அண்ட் ரிசீவர் இல்லையா? ஸோ அதாவது நம்ம எப்படி கனெக்ஷன் எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணைந்து விடுகின்றது, அதாவது சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றது. அதுதான் வந்து பக்தி. ஸோ தூய பக்தி என்பது மிக மிக முக்கியமானது. ஷேமா ரெஃபர்ஸ் டு மெர்சிஃபுல் ப்ரொடெக்ஷன். ஷேமம் இல்லையா? அதாவது ஷேமம் என்றால் நமக்கான நன்மைகள். ஸோ அந்த நன்மைகள் எது? அதாவது பாவமற்ற செயல்களில் ஈடுபடுதல், இந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு பாவத்தையும் செய்யாம புண்ணியங்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது, பாவ செயல்களில் ஈடுபடாமல் இருக்கிறது, நம்முடைய கடமையாக நிறைவேற்றுவது, இது எல்லாமே வந்து நற்காலியங்கள் ஒரு ஆன்மாவிற்கு. அது எல்லாமே நம்ம யாருடைய அருளால் பண்ண முடியும்? பகவானுடைய கருணையால் மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். 75% எல்லாம் நம்ம முயற்சி, குருவனுடைய வழிநடத்துதல் எல்லாம் நடந்தாலுமே அந்த 25% பகவானுடைய அனுகிரகம் என்பது இல்லை என்றால் நம்மளால முழுமையாக நம்முடைய பக்தி செயலை நிறைவு செய்ய முடியாது. அதனால்தான் எப்பொழுதுமே பகவானுடைய அந்த சச்சிதானந்த ரூபத்தின் மீது மனதை லயித்து நாம வந்து பக்தியை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் நாம இந்த புவி வாழ்க்கையில் வந்து திரும்பி வர வேண்டியதுதான். ஏ அபி அந்நிய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தாயன விதாக தே அபிமாம் ஏவ கௌந்தேயா யஜந்தி ஆவித்தி பூர்வகம். ரொம்ப அழகான வார்த்தை ஆவித்தி. அப்படின்னா நம்ம எந்த இடத்துக்கு டிக்கெட் எடுத்தாலும் நாம டெஸ்டினேஷன், அதாவது நம்ம யாரை வணங்கினாலும் பகவானுடைய உலகத்திற்கு போய் சேர்ந்து விடுவோம் என்ற தவறான ஒரு அதாவது கான்செப்ட் இல்லையா? இது உண்டு.
ஞான மார்க்கத்திலும் சரி, அதே மாதிரி வந்து இந்த கிரியாகள் மார்க்கத்துல எல்லாமே நம்ம இதை தான் வந்து சொல்லி கொடுப்பாங்க இல்லையா. ஏன்னா தேர் ஆல் எனர்ஜி லெவல்ஸ், வெறுமனே பிரகாசம், பகவானுடைய சக்தி ரூபம் மட்டும்தான், அதை வைத்துதான் வந்து அங்கே நமக்கு வந்து சொல்லி கொடுக்கப்படுகின்றது இல்லையா. சோ அது வந்து ஆவித்தி பூர்வகம். எந்த டிக்கெட் எடுத்தாலும் நான் டெல்லி போய் சேர்ந்துருவேன் ஃபிளைட்ல அப்படின்னாக்கா, நான் சென்னை டிக்கெட் எடுத்தாலும் சரி, இல்ல வந்து நான் வந்து கல்கட்டா டிக்கெட் எடுத்தாலும் சரி, மும்பை டிக்கெட் எடுத்தாலும் சரி, நான் வந்து டெல்லி போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிற ஒரு கணக்கோட செய்யக்கூடிய பக்தி இல்லையா. ஸோ யாரை வணங்குகின்றோமோ அவர்களுடைய உலகத்திற்கு நம்ம போய் சேர்வோம். இதை நம்ம டெஸ்டினேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை விடுத்துட்டு நான் எந்த தேவதை வணங்கினாலும் நான் பகவான் கிட்ட போய் சேர்ந்துருவேன்னு நினைக்கிறது வந்து தவறான கூற்று இல்லையா. those who are the devotees of other gods and who worship them with faith actually worship only me. இன்டைரக்டா தான் நம்ம அவரை வணங்குகிறோம். ஆனா அது தவறான ஒரு, அதாவது வணங்குதல் முறை இல்லையா. அதாவது நம்ம வந்து பிற தேவதைகள் வணங்கும் பொழுது அந்த தேவதைகளுடைய லோகத்திற்கு தான் நம்ம செல்ல முடியும். சோ ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், இங்க வணங்கினாலும் நாம வந்து வைகுண்டம் போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது தவறு. சோ அது பல கிளைகளுடைய மரத்திற்கு சமமானது. நேரான ஒரு கிளைய எவ்வாறு வந்து உச்சிக்கு சென்று நேர் பாதைக்கு செல்வது என்பது பகவானை டைரக்டா வணங்குறதுக்கு சமம். ஆனா அதை விடுத்துட்டு பல்வேறு தேவர்களை நம்ம வணங்கும் பொழுது இறுதியில வந்து நம்ம வந்து வைகுண்டம் போயிடுவோம்னு நினைக்கிறது வந்து பல கிளைகளுடைய மரத்திற்கு ஓமையாக சொல்லப்பட்டிருக்கு இதுல இல்லையா. The persons who are engaged in the worship of demigods are not very intelligent. Although such worship is offered to me indirectly. இன்டைரக்டா பகவானுக்கு தான் நம்ம சேவிக்கிறோம். ஏன்னா அவர்களும் பகவான் தான் படைத்தார். மேலும் அவருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா தான் இருக்கின்றார். அவர்கள் அருள் பாலிக்கக்கூடிய அனைத்து வரங்களுமே பகவான் இடத்திலிருந்து தான் வருகின்றது. இதெல்லாம் நம்ம முந்தைய அத்தியாயங்கள்ல நம்ம படிச்சும் இருக்கும். ஸோ when a man pours water, இந்த அனாலஜி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா. கிளைகளுக்கும் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம வந்து தண்ணியை வந்து நாம வந்து ஊற்றினால் அது டைரக்டா அந்த மரத்தினுடைய அந்த செடியினுடைய வேருக்கு போய் வந்து சேருவது கிடையாது இல்லையா. ஒரு பார்ஷியலா தான் போய் சேரும் இல்லையா, கொஞ்சமா போய் சேரும். உண்மையிலே அந்த நீரானது வேருக்கு சென்று சேருவது கிடையாது. அதனாலதான் டைரக்டா வேருக்கு நீர் ஊற்றினால் அந்த வேறு என்ன செய்யும், அனைத்து அந்த நீரையுமே எடுத்துக்கொண்டு அந்த செடி மற்றும் கொடி மரம் எல்லாத்துக்குமே அது முழுமையாக அந்த வந்து சப்ளை பண்ணும். அதனாலதான் டைரக்டா நாம வந்து பகவானை சேவித்தால் அனைத்து தேவர்களுமே நம்ம விராட் ரூபத்துல பார்த்தா பகவானுடைய ரூபத்தில் தான் அடங்கி இருக்கிறார்கள் இல்லையா. அவர்களுக்கும் நம்முடைய வந்தனங்களை வணக்கங்களை நாம தெரிவிக்கின்றோம். பகவானை நாம் சேவிப்பதால் அவர்களும் வந்து மகிழ்ச்சி உறுகிறார்கள். So when you directly worship, அதனால்தான் directly we should render service to the supreme God அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ஓமை உணவு இல்லையா. இந்த உடல்ல அநேக பாகங்கள் உண்டு. தலை உண்டு, கண்ணுண்டு, காது உண்டு, கை கால் எல்லாமே உண்டு இல்லையா. ஆனா உணவு என்பது தனித்தனியா ஒவ்வொரு பாகத்திற்கு நாம வழங்குவது கிடையாது. உணவு என்பது வயிற்றுக்கு செல்லு, அங்கே செரிமானமாகி நம்ம உடல் முழுவதுமே அதனுடைய எனர்ஜி வந்து சக்தியை வந்து எடுத்துக்கொள்கின்றது இல்லையா. அது போன்றதுதான் அதாவது உண்ணக்கூடிய உணவு ஒரே ஒரு டைரக்டா எங்க போகணுமோ அங்க செல்ற மாதிரி. அதே மாதிரி வந்து நீர் வந்து வேருக்கு ஊற்றினால் நம்ம அந்த நீர் வந்து எல்லா கிளைகள் இலைகள் இல்லையா ஒரு மரத்தினுடைய எல்லா பாகங்களுக்கும் எவ்வாறு சென்று சேர்கின்றதோ, அதனால நம்ம பகவானை சேவித்தால் தேவர்களையும் கூட அதுல அடங்கி விடுகிறார்கள். ஏனென்றால் அனைவரும் அவருக்குள்ளேயேதான் அடக்கம் இல்லையா. இதுதான் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கோம். One has to follow the laws made by the government, not by the officers or directed. பகவான் எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தை படைத்தார், தர்மத்தை எவ்வாறு வந்து எடுத்துரைத்திருக்கின்றார் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும் பொழுது அது அப்படியே நம்ம பரிபாலிக்கிறதுக்கான மார்க்கத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் பிற்காலத்தில் வரும் பொழுது அந்த இன்டர்னல், ஃபார் எக்ஸாம்பிள் சிஇஓ ஆஃப் கம்பெனி என்ன லா கொண்டு வரணுமோ எல்லாத்தையும் அவர் வந்து ஆல்ரெடி கொடுத்திருப்பார். அதே தான் அது கீழே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸ்க்கும் ஃபில் பண்ணணும். ஆனா சில சமயங்கள்ல டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸ் கூட அவங்கவுங்களுடைய இது எல்லாமே அதுல போடுவாங்க இல்லையா. இது பண்ணா இது நல்லா இருக்கும்ன்றது எல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. அட் பார் வித் த மெயின் திங்ஸ் அவங்க மேப் பண்ணுவாங்க இல்லையா. அது போல இவங்க ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட்ஸ், நாம வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸை நம்ம வணங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து we are indirectly following the பகவான். ஆனால் நம்ம சேவிக்கிறது எல்லாம் வெரி பர்டிகுலர்லி அந்த ஒரு தேவதையை தான் நம்ம செய்கின்றோம். அதனால அது எல்லாமே வந்து பகவானுக்கு போய் சேராது அப்படின்னு நாம அதனால இவங்களை வணங்கினா வைகுண்டத்திற்கு போயிடுவோம்னு நினைக்கிறது வந்து தவறான கூற்று. அதனால அவர்களை சேவித்தால் அவர்கள் இருக்கக்கூடிய
உலகத்திற்கு மட்டும்தான் நம்மளால செல்ல முடியும் இல்லையா. கிருஷ்ணா டஸ் நாட் அப்ரூவ் த அன்னெசரி வர்ஷிப் ஆஃப் த டெமிகாட்ஸ். அதுதான் ஆவித்தி பூர்வகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது தவறு. ஆவித்தி அப்படின்னாக்கா, ஆவித்யா அப்படின்னாக்கா அதாவது அஜ்ஞானம் மாதிரி தான் அது. ஸோ தவறான உணர்தல் என்பதை நாம புரிந்து கொள்ள. அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தா சா பிரபுர் ஏவச்ச நாத்துமாம் அபிஜானந்தி தத்வேனா தத் சயாவந்தி தே. அதாவது அனைத்து வேதங்களாலும் இல்லையா, அதாவது நம்ம ஆற்றக்கூடிய இந்த யக்ஞங்கள் அனைத்துமே வந்து புருஷா அப்படின்னாக்கா அதாவது என்ஜாயர், சுப்ரீம் என்ஜாயர் அவர் தான். ஐ எம் த ஒன்லி என்ஜாயர்ன்னு சொல்லிட்டார். அனைத்து யக்ஞங்களுமே அதுல நாம சமர்ப்பிக்கக்கூடிய அனைத்துமே பகவானுக்கு தான் போய் சேருகின்றது. இஸ் த மாஸ்டர் ஆஃப் ஆல் சாக்ரிஃபைசஸ் இல்லையா. நாம் எந்த தேவதைக்குமே நம்ம யக்ஞங்களை வளர்த்தாலுமே அதனுடைய அவிர்வாகம் என்பது யக்னேஸ்வரா இருக்கக்கூடிய அவருக்கு தான் போய் சேரும். So those who do not recognize my true transcendental nature will fall down இல்லையா. வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே விஷ்ணுவுக்கான யக்ஞங்களை வந்து நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதனால மட்டுமே இந்த பிரபஞ்சத்துல வந்து நன்மைகள் நிகழும் என்பது நாம 4th சாப்டர்லயும் நம்ம இதை படிச்சிருக்கோம் இல்லையா. யக்ஞங்கள் எல்லாமே விஷ்ணுவுக்கானது என்பதை நம்ம ஈவன் இன் 3rd சாப்டர் ஆல்சோ சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக நம்ம வந்து படிக்கிறோம். வர்ணாசிரம் தர்மம் பிரகாரமே எல்லாமே வந்து பகவானுக்கு மட்டும்தான் திருப்தி கொள்வதற்காக செய்யப்படக்கூடிய காரியங்கள் என்பதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் லெஸ் இன்டெலிஜென்ட் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இத்தகைய ஞானத்தை தெரிந்து கொள்ளாத ஒருத்தர் வந்து தே வர்ஷிப் த டெமிகாட் ஃபார் டெம்பரரி பெனிஃபிட். இந்த பௌதிக உலகத்துல வந்து நாம நன்மைகள் அடையணுன்றதுக்காக வந்து நாம வந்து தேவர்களை வணங்குகின்றோம். தேவர்களை வணங்கும் பொழுது அவருடைய இலக்கு பௌதிக இலக்கத்துலதான் நாம் இருப்போம். அவர்களின் லோகத்திற்கு சென்று நாம் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய அந்த அதாவது அங்கே இருந்து விட்டு சில காலம் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம திரும்பி வர வேண்டியதுதான். அதனால நம்ம வந்து பகவானையே சேவித்து டைரக்டா வந்து நித்தியமான நிலையை அதாவது பர்மனன்ட் சொல்யூஷனுக்கு தான் நம்ம முயற்சி செய்ய வேண்டும். யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரான் யாந்தி பித்ர விரதாக பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத் யாக்ஞோ அபிமாம். அதாவது தேவர்களை வந்து வழிபடுபவர்கள் தேவ உலகத்தில் வந்து பிறவி எடுக்கிறார்கள். சோ மேலும் முன்னோர்களை வணங்குபவர்கள் முன்னோர்கள் வாழக்கூடிய இடத்துல வந்து பிறவி எடுக்கிறார்கள். மேலும் வந்து பூதங்கள் பிசாசுகளை வணங்குபவர்கள் அத்தகையோர் இடத்துல நம்ம பிறவி எடுக்கிறார்கள். ஆனால் என்னை வணங்குபவர்கள் எப்பொழுதுமே என்னிலே வாழ்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி. ஸோ அதனால இந்த ஸ்லோகம் வந்து இதோட விடுறேன் நானு. நெக்ஸ்ட் 26வது பதத்துக்கு போகலாம். ஸோ இங்க முந்தைய செஷன் அந்த பிபிடியே காணம் போல இருக்கு. 5 ஸ்லோகத்துக்கு லிங்க் டு த ப்ரீவியஸ் செக்ஷன் இல்லையா. ஆஃப்டர் எஸ்டாப்ளிஷ் ஹிம்செல்ஃப் அஸ் என்ஜாயர் ஆஃப் த சாக்ரிஃபிஷியல். ஸோ அதாவது எல்லா யக்னங்களாலும் அறியப்பட வேண்டியவர் அவர் தான். நாம் ஆற்றக்கூடிய அனைத்து காரியங்களுமே அதாவது யக்னங்கள் தவங்கள் எல்லாமே பகவானுக்கு தான் போய் சேர்க்கின்ற. இன்டைரக்டா நம்ம அவருக்கு தான் சேவிக்கின்றோம். ஆனால் டைரக்டா நம்ம வேற பிற தேவர்களுக்கு செய்யும் பொழுது அந்தந்த உலகத்துக்கு தான் நாம செல்ல முடியும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால எந்த இடத்துல எதை செய்தாலுமே இறுதியில பகவான்கிட்ட போயிடுவோன்றது அது தவறான கூற்று. So to become exclusive devotees, which is the highest perfection. அதனால்தான் பகவானை சேவித்தாலே அனைத்து தேவர்களுக்கு நாம சேவிக்கக்கூடிய அந்த இட் இஸ் கவர்ட் எல்லாரையுமே சேவிக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டின்றதை விட அதுக்குள்ளேயே எல்லாம் அடங்கி விடுகின்றது. அதனால டைரக்டா நம்ம வந்து பகவானை சேவிக்கின்றோம். பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் வர்ஷிப் of Krishna is superior because Supreme Lord takes direct interest in the life of devotees இல்லையா. நாம யாரை அப்ரோச் பண்றோமோ அவங்க கண்டிப்பா நம்மள டைரக்டா தான் எடுத்துப்பாங்க. ஆனா இப்போ பகவான் அல்லாத வேற யாராவது நம்ம எடுத்துட்டாக்கா அவங்க நம்மள வந்து பாத்துக்கிறாங்க இல்லையா. இறுதியில அவருடைய உலகத்திற்கு செல்கின்றோம். எந்த உலகத்துக்கு போனாலும் நாம திரும்பி இங்க வர வேண்டியதுதான். எங்கே சென்றால் நாம திரும்பி வரமாட்டோம் என்றால் வைகுண்டம் கோலோகம் சென்றால் மட்டுமே நாம இந்த இடத்துல திரும்பி வரமாட்டோம். அதனால வேற எந்த உலகத்துக்கு போனாலும் மீண்டும் இந்த மிருத்யு லோகத்திற்கு நாம திரும்பி வர வேண்டும். அதனால் இப்படி இந்த ஞானத்தை நாம புரிந்து கொண்ட பிறகு நாம நம்முடைய இலக்கு எது அப்படிங்க ஒவ்வொரு உயிர் வாழியுடைய இலக்கு எது என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் த ட்ரூத் அபவுட் த சுப்ரீம் காட் இல்லையா கிருஷ்ணா, அவருடைய பக்தர்கள், அவருடைய இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இல்லையா, இமீடியட். ஸோ அதாவது அந்த க்ளோஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸ், அதாவது அவருடைய பேரஃப்ளேனியான்னு சொல்றோம் இல்லையா அவங்க,
One should observe himself in Krishna consciousness. The most essential quality of bhakti which stands out in the section la ennanaka, Lord personally reciprocates with his devotees, bringing them closer to him. இல்லையா? ஸோ அதாவது இந்த இடத்துல பகவான் வந்து நமக்கு டைரக்டாவே வந்து சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றார் நம்ம கிட்ட. நம்ம பக்தியை அவருக்கு நம்ம செய்யும் பொழுது, ஒரு காலகட்டம் வரும்பொழுது, நம்முடைய பக்தி வந்து பக்குவ நிலை அடையும் பொழுது, பகவானும் அதற்கேற்றவாறு நமக்கு வந்து அதான் நம்ம பக்கம் திரும்பி பார்க்கிறார். நாம் என்ன பக்தி செய்யறோமோ அதற்கேற்றவாறு நமக்கு அருளும் பாலிக்கின்றார். ஆனால் மீண்டும் அதாவது அவருக்கு மிக அருகில் செல்வதற்கான மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தியும் கொடுக்கின்றார். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய பக்தி. அதாவது பக்தியினுடைய சாராம்சம் தான் நம்ம இந்த 26வது ஸ்லோகத்திலிருந்து 34வது ஸ்லோகம் வரைக்கும் படிக்க போறோம். 26வது ஸ்லோகம் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இல்லையா? சோ அந்த இதுதான் நம்ம வாசிக்க போறதே. அதாவது நம்ம பக்தி கொண்டு ஒரு இலையோ நீரோ இல்லை வந்து ஒரு பழமோ இல்லையா, இந்த மாதிரி ஏதோ வச்சாக்கா அவர் வந்து அதை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். சோ அதாவது எப்படி வைக்கணும் அதுதான் முக்கியம். அதாவது நமக்கு கூட யார் வீட்டுக்காவது போகும்பொழுது நம்மள வந்து அவங்க பிரியப்பட்டு இல்லாம ஏதோ ஒரு மெக்கானிக்கல் லைஃப்ல மாதிரி வந்து நமக்கு ஏதோ ஒரு கிளாஸ் தண்ணி எதுக்கு இவங்க வந்தாங்கன்றத உள்ளுக்குள்ள ஒரு கோணம், அவ்வளவு பரிச்சயமே இல்லாத ஒரு சுச்சுவேஷனா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு அங்க ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம கண்டிப்பா டெவலப் பண்ண மாட்டோம் இல்லையா? அது போலதான் பகவான் கிட்டயும் நம்ம வந்து ஏதோ பக்தி கொள்கின்றோம் என்பதற்காக அவருக்கு நம்ம ஒரு பூவோ இலையோ இல்லையா ஒரு பழமோ நீரோ வச்சோம்னு வச்சுக்கோங்க. எஸ் பகவான் ஏத்துக்கிறார். ஆனா அதுல வந்து ஈடுபாடு இல்லாத பொழுது அதனுடைய மேன்மை என்பது அங்கே வெளிப்படுத்துவது கிடையாது. அந்த ஆஃபரிங்ல வந்து எந்த வேல்யூமே கிடையாது, வேல்யூ ஆடடே கிடையாது. அதனாலதான் எப்பவுமே அன்பு கொண்டு பகவானுக்கு அன்பு கொண்டு நம்ம தகுதிக்கேற்றவாறு நல்ல பணக்காரா இருந்துகிட்டு ஒரு இலை ஒரு பூ அப்படி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது வேஸ்ட். நாம மட்டும் வந்து நல்ல ரிச் ஃபுட்டு சாப்பிட்றோம் இல்லையா வீட்லயே இருக்குந்துட்டு. ஆனா வந்து பகவானுக்கு வந்து ஒரு இலை ஒரு பூ இவ்வளவுதான் நம்ம வைக்கிறோம் இல்லையா, அது தவறு இல்லையா? ஆனா அதே வந்து ஏது மற்றவருக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சா கூட பகவான், ஏன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அவ்வளவுதான் இல்லையா? ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு என்று அதான் அந்த நிலை வரைக்குமே பகவான் சொல்லியிருக்காரு. அதுதான் பேஸ் எக்ஸாம்பிளே இங்க கொடுத்திருக்காரு இல்லையா? ஒரு இலை வச்சு ஒரு துளசி தளமோ இல்லையா ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ எதை வைத்தாலுமே பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் எவ்வாறு வைக்க வேண்டும், அதாவது பக்தி கொண்டு வைக்க வேண்டும். பக்தி இஸ் நெவர் கேஷுவல், the process is eternal. It is a direct action in service to the absolute whole. அதாவது பூர்ணத்தினுடைய அதாவது முழுமை இல்லையா, கம்ப்ளீட்னஸ் அவருக்கு நாம் ஆற்றக்கூடிய சேவை இது. ஆனால் பக்தியை வந்து நம்ம வந்து ஒரு சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. சாதாரணமா அதாவது நானும் பக்தி பண்றேன் இப்படி ஏதோ இப்படி பண்ணிட்டு அப்படி போறோம், அது எல்லாமே வந்து இட் இஸ் நாட் அட் ஆல் அக்செப்டட். அன்பு கொண்டு ஹிருதயத்துல வந்து நிலை நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு நாம வந்து பக்தி கொள்ள வேண்டும். நமக்கும் அவருக்கும் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி இனிஷியல் ஃபேஸ் நமக்கு ரிலேஷன்ஷிப் தெரியலனாலும் ஆனால் மனதில் அன்பு கொண்டு அவருக்கு நாம் பக்தி செய்வதற்கான அத்தகைய ஒரு நிலையை நம்ம மனசுல வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்ப நம்ம எப்போ அவர்கிட்ட சம்பந்தம் வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோமோ அப்ப வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கலி நம்ம எதை கொடுத்தாலுமே பகவான் வந்து அன்பு கொண்டு கொடுக்கறத ஏற்றுப்பார். ஆனா அதுக்காக நம்ம நான்வெஜ் எல்லாம் வச்சு செய்யக்கூடாது இல்லையா? சோ அது தவறு. அததான் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எனக்கு இது பிடிக்கும்ன்றதுக்காக பகவானுக்கு அதை வைக்கிறது தவறு இல்லையா? பகவானுக்கு எது பிடிக்குமோ அதை தான் நம்ம செய்யணும், அது ரொம்ப முக்கியம். அதாவது பழம் பால் இல்லையா, பால் பொருட்கள் அப்புறம் காய்கறிகள் இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் நம்ம வந்து பகவானுக்கு வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய உணவுகளோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வைக்கக்கூடாது. நமக்கு பிடிச்சதேன்றதுக்காக நம்ம வந்து சமைச்சிட்டு பகவானுக்கு வந்து வைக்கிறது வந்து தவறு. அவருக்கு எது பிடிக்குமோ அதை பார்த்து செய்து நம்ம வைக்கணும் இல்லையா? பேசிக்கா அதை தான் நம்ம வந்து எதெல்லாம் அலௌடு ஃபுட்ஸ் அந்த இது வந்து நம்ம செய்யலாம். வெங்காயம் தவிர்த்து பூண்டு தவிர்த்து இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து செய்யலாம் பகவானுக்கு. அதுக்கப்புறம் நான்வெஜ் இதெல்லாம் வந்து விட்டுறணும், அதெல்லாம் வைக்கக்கூடாது. எந்த இது வந்து நம்ம வந்து அதாவது பகவானுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு பதார்த்தங்களோ அது மட்டும் செய்து நம்ம பகவானுக்கு நிவேதனமாக படைத்து அன்பு கொண்டு அதை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஸ்வீகரிக்க வேண்டும் பிரசாதமாக. சோ அவ்வாறு செய்தோம் என்றால் அதாவது பாவ விளைவுகளிலிருந்து நம்ம உண்ணக்கூடிய உணவினால் ஏற்படக்கூடிய பாவங்களிலிருந்து நாம விலக்கப்படுகின்றோம். அவ்வாறு இல்லை என்றால் நாம் பாவத்தை தான் உண்கின்றோம் என்று பொருள். எத்கரோஷி ஏன்னா அதாவது தாவரங்கள் வந்து உணர்வில் அதாவது வெரி வெரி லெஸ் இல்லையா, லெஸ் கான்சியஸ்னஸ் இல்லையா, அந்த சிறிதளவு
அதாவது பாத்தீங்கன்னாக்கா உணர்வை நம்ம வந்து வெட்டி தான் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? அந்த சிறிதளவு பாவம் என்பது அந்த உணவுல உண்டு. அதனால்தான் அதை வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணித்து விட்டு அதை நாம பிரசாதமாக ஸ்வீகரிக்கும் பொழுது பகவான் அதனுடைய பாவத்தையும் அவருடைய அதாவது அவர் தெய்வீகமான பார்வையால் அதை விளக்குகின்றார். அதனால் அது ஸ்வீகரிக்கும் பொழுது நமக்கு வந்து பாவத்திலிருந்து விலக்கப்பட்ட உணவு நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். மேலும் நெக்ஸ்ட் எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஜுஹோஷி ததாஷி எத் தபஸ்ய கௌந்தேய தத் குருஷ்வா மத் அர்ப்பணம் இல்லையா? நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ இல்லையா, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, இனி எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, நீ எந்த தவங்களை எல்லாம் மேற்கொள்கின்றாயோ அவை அனைத்துமே எனக்கு வந்து அர்ப்பணமாக செய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார். சோ அப்படின்னா அனைத்தையுமே நாம் அவருக்கு அர்ப்பணித்து ஆற்ற வேண்டும். அதாவது ஒரே ஒரு ஆக்டிவிட்டி கூட நம்மதுன்னு நம்ம நினைச்சுன்னு செய்யக்கூடாது. அனைத்தும் பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது இது கடமையாக இருந்தாலும் அதை பக்தி கொண்டு செய்ய வேண்டும். அந்த பக்தி இருக்கும் பொழுது அதுல வந்து நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்காது. தானாகவே அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் மறைந்து விடும். அப்ப அந்த கர்ம பலனிலிருந்து நாம வந்து அதாவது காரியமாக நம்ம ஆற்றுகின்றோம், கர்மமாக ஆற்றுவது கிடையாதாங்க இல்லையா? கர்மமாக ஆற்றினால் பலன்களுக்கு நாம சம்பந்தப்படுகின்றோம். அதே வந்து ஒரு பக்தி காரியமாக ஆற்றினால் அதுல வந்து பலன்கள் நமக்கு வருவது கிடையாது. சுபாசுபா ஃபலேர் ஏவம் மோக்ஷே கர்ம பந்தனை சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தாமாம் உபஷ்யசி இல்லையா? இந்த விதத்தில் நாம வந்து பாவ விளைவுகள், அதாவது ஃப்ரீட் ஃப்ரம் த பாண்டேஜ் டு ஒர்க் இல்லையா, கர்மத்தினால் ஒரு கர்மத்தை செய்வதால் ஏற்படக்கூடிய பந்தத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். அண்ட் இட்ஸ் ஆஸ்பீஷியஸ் அண்ட் அதாவது அதனுடைய மங்களம் மற்றும் அமங்கலமான அதாவது விளைவுகள், அதாவது பாவம் மற்றும் புண்ணியங்களிலிருந்து நாம விலக்கப்படுகின்றோம். சோ உன்னுடைய மனதை எண்ணில் நிலைநிறுத்தி இல்லையா, சோ இப்படிப்பட்ட ஒரு துறவரத்தில் நீ வந்து ஈடுபட்டு உன்னுடைய செயல்களை நீ வந்து புரிந்தாய் என்றால் நீ வந்து முக்தி பெற்றவன் ஆகின்றாய், மேலும் இறுதியில் என்னிடத்தில் வந்து சேருவாய் அப்படின்றதையும் வந்து பகவான் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கின்றார். யுக்த வைராக்கியம், பல்கு வைராக்கியத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி இந்த இதுல படிச்சிருக்கோம். இதுல பக்தி ரசாமிரத சிந்துல படிச்சிருக்கோம் இல்லையா? யுக்த வைராக்கியம், யுக்த என்றால் யோகத்தில், யோகம் என்றால் இணைப்பு, அதாவது ரொம்ப அதாவது ஸ்டேபிளான ஒரு, அதாவது திடமான ஒரு நிலையில வந்து பக்தியில வந்து நம்ம நிலை பெறுதல். வைராக்கியம் என்றாலே டிட்டர்மினேஷன். ஸோ அந்த இணைப்பு வந்து நம்ம வந்து பெர்மனன்ட் ரிலேஷன்ஷிப்பா நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சோமோ அகம் சர்வ பூதேஷு நாமே துவேஷ அஸ்தினா பிரியஹ நா பஜந்தே தூமாம் பக்தாயா மயி தேஷுதா சாப்பியா அகம். ஸோ ஐ என்வி நோவன், நான் யாரை கண்டும் பொறாமை கொள்பவன் கிடையாது. நார் ஆம் ஐ பார்ஷியல் டு எனிவன், யாரிடத்தில் நான் வந்து பாரபட்சமும் காட்டுபவனும் கிடையாது. இது உண்மையான கூற்றுதான். பக்தர்கள் வந்து பகவானை எப்பொழுதும் நினைப்பதால் அவர்களை எப்பொழுதுமே ரட்சித்து கொண்டே இருக்கின்றார் பகவான். அவருடைய கருணையை வந்து அவர்களுக்கு பொழிந்து கொண்டிருக்கின்றார், அவ்வளவுதான். ஆனால் அவங்களுக்கு பக்தர்களுக்கு பார்சியல் நிறைய கொடுக்குறாருன்றது கிடையாது. எப்பவுமே நம்மள நினைச்சிருக்கிறவங்களுக்கு நாம எதையாவது செய்யணும்ன்ற அந்த இயல்பு இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய நமக்கே உண்டு, பௌதிக செயல்கள்ல இல்லையா? ஒருத்தர் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளவு டெப்தா இருக்கோ, அவங்களுக்கு ஒரு சங்கடம் என்று இருந்தால் முதல்ல போய் நிக்கணும்னு நாம நினைப்போம். அதே ஒரு சாதாரண மனிதனுக்கு போய், நமக்கு தெரியாதவங்களுக்கு போய் நிக்கணும்னு நம்ம நினைப்போமா? அதாவது ஒரு நார்மலா தெரிஞ்ச மனிதனுக்கு கூட நம்மளால அவ்வளவு வந்து போக மாட்டோம். அவனுக்கு என்ன செய்யணுமோ அது மட்டும் பேசிக் தான் நம்மளால செய்ய முடியும் இல்லையா? அதே போன்றதுதான். அதனால வந்து பகவான் யாரை கண்டும் பொறாமை கொள்பவரும் கிடையாது, யாரிடத்திலுமே பாரபட்சம் காட்டுபவரும் கிடையாது, எல்லோருக்கும் சமமாக இருப்பவர் தான். ஆனால் யாரெல்லாம் பகவானுக்கு திருத்தொண்டு புரிகிறார்களோ பக்தி கொண்டு இல்லையா, என் நண்பன் என்று நினைத்து கொண்டு யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவர்கள் எனக்கு நண்பன் ஆகின்றார்கள், நானும் அவர்களுக்கு நண்பன் ஆகின்றேன், அவர்கள் என்னில் வாழ்கின்றார்கள் என்பதையும் இந்த இடத்துல வந்து அப்படின்னா பகவான் இஸ் ப்ரொடெக்டிங், நம்மளை எப்பொழுதுமே அதாவது ரட்சித்து கொண்டே இருக்கின்றார் என்பதை பற்றி இந்த இடத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அபிச்சேது துராச்சாரோ பஜதே மாம் அந்ய பாக் சாதுர் ஏவஷா மந்தாவய சம்யா விவஸ்திதோ ஹி சாக. அதாவது இஃப் ஒன் கமிட்ஸ் த மோஸ்ட் அபோனிமல் ஆக்ஷன், அதாவது கீழான செயலில் ஒருவன் பக்தன் தான், ஆனா அவன் வந்து தவறுதலாகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு ரீதியில வந்து ஒரு கீழான ஒரு செயலை அவன் செய்து விட்டாலும் அவன் பக்தி தொண்டிலிருந்து அவன் வந்து வெளியே வர்றது கிடையாது. ஏன்னா அவன் வந்து ஸ்டில் இஃப் என்கேஜ் இன் த டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா, ஹி இஸ் கன்சிடர்ட் டு பி த
saintly because he is properly situated in his determination. இல்லையா? அதாவது அவர் அந்த பக்தியினுடைய மேன்மையை உணர்ந்து ஸ்டில் அந்த இதுல வந்து உட்கார்ந்திருக்கார் அவர் வந்து இல்லையா? பக்தி புரியணும், பகவானை வந்து மனசுல வந்து அதாவது ஏற்படுத்தி கொண்டு அந்த பக்தியில எல்லாம் ஈடுபட்டிருக்கார். நாம கூட இந்த தவறுகள் செய்கின்றோம், பக்தியில ஒரு புறம் செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் நம்ம பக்தர் அல்லன்று கிடையாது இல்லையா? ஆனா தவறுகள் இனிமே செய்யக்கூடாது என்ற அந்த உணர்வை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். ஒண்ணு கண்டிஷனல், இன்னொன்னு வந்து கான்ஸ்டிடியூஷனல் இல்லையா? கட்டுண்ட நிலை, இன்னொன்னு விடுதலை அடைந்த நிலை. சோ இந்த உடல் ரீதியில இருந்து நம்ம பார்க்கும்பொழுது நம்ம அதாவது கீழான செயல்கள் செய்திருக்கலாம். ஆனா ஆத்மாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அதாவது களங்கம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய அந்த பக்தி வந்து தூய பக்தி. அது வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு ஒருவரை இட்டு செல்கின்றது. அவர்கள் எப்பொழுதாவது அதாவது தவறி கீழே விழுந்தா கூட அவர்கள் ஸ்டில் அவங்க வந்து நாம கூட அந்த டீவியேஷன்ஸ் அடிக்கடி வரும் இல்லையா? சோ நம்ம நாம ஜபங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். எஸ், வில் பி ஃபோக்கஸ்ட், காதுல கேட்கணும்னு சொல்லிட்டு அது ஹிருதயத்துல போய் நமக்கு பதியணும்ன்றதெல்லாம் பண்ணிட்டே இருப்போம். சடனா வேற ஏதோ ஒரு யோசனை வந்த பிறகு ஐயோ நாம் தவறு செய்தோமேன்ட்டு மீண்டும் வந்து மனசை இழுத்துட்டு வந்து நம்ம வந்து பக்குவமான நிலைக்கு வந்து செய்கின்றோம். ஆனால் அந்த சிறிய தவறு செய்ததுதான் இல்லையா? அதற்காக நம்ம பக்தர் இல்லை என்றும் கிடையாது. ஸோ வில் பி ஆல்வேஸ் situated in that, but at times நமக்கு இந்த situations வரும். ஏன்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால நம்ம ஆளப்பட்டு கொண்டிருப்பவர்கள். இது எப்பவுமே ஃபால் டவுன்ஸ் அப்பப்போ வரும். ஆனாலுமே அதை நாம வந்து இனிமே வந்து செய்யக்கூடாது என்ற அந்த பக்குவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனா இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் இல்ல, அதையே நம்ம கடைசி வரைக்கும் செய்து கொண்டிருக்க கூடாது. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வ சாந்தம் நிகச்சதி கௌந்தேய பிரதி ஜானிதி நாமே பக்தா பிரணஷ்யதி. அதாவது இப்படிப்பட்டவர்கள் வந்து உணர்ந்து மேலும் வந்து பக்தி பாதையில ஸ்திரமாக செல்பவர்கள் இறுதியில வந்து என்னை அடைகிறார்கள். ஸோ டிக்ளேர் இட் bodily that my devotee never perishes. அதாவது அர்ஜுனருக்கு சொல்றாரு, என்னுடைய பக்தன் என்றுமே அழிவடைவதே கிடையாது, அழிவுறுவது கிடையாது என்று நீ அறிவிப்பாயாக அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ அதனால தவறி நம்ம ஆக்சிடென்டா நம்ம வந்து ஒரு இழிவான ஒரு செயல் செய்து விட்டாலுமே பகவான் அதை மன்னிக்கிறார். ஆனா ஏன்னா நம்ம தூய பக்தியில் நாம நிலை இருக்கின்றோம். சோ அதனால வந்து நமக்கு மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் நாம அதை மீண்டும் செய்யக்கூடாது. ஆக்சிடென்டலா நடந்த விஷயத்தை வந்து நாம மீண்டும் செய்யக்கூடாது. ஸோ மெட்டீரியல் கண்டாமினேஷன்ல இருந்து நாம ரட்சித்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே. மாம் ஹி பார்த்தா வியபார்ஷிதாய யா அபி சூய பாப யோனக ஸ்திரியோ வைஷ்ய ததா சூத்ரஸ்தி அப்பி யாந்தி பராம் கதிம். ஸோ இந்த ஸ்லோகம் வந்து யாராவது டைரக்டா படிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, புரிந்து கொள்ளாமல் படிச்சாங்கன்னாக்கா ஏன் பகவான் இப்படி வந்து இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உண்மையை உணரும் பொழுது இந்த இடத்துல பகவான் எல்லாரையுமே சமநோக்கோடு காண்கின்றார் என்ற அந்த கருத்து மட்டும் நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். அவன் வந்து பிராமணனா இருக்கட்டும், வைசியனா இருக்கட்டும், சூத்ரனா இருக்கட்டும், அவன் ரத்திரியனா இருக்கட்டும் இல்லையா? அதாவது மேலும் அதாவது பெண்கள் யாரா இருந்தாலுமே, அதாவது எப்பவுமே ஆண் புருஷா அப்படிங்கிற போது அந்த ஹையஸ்ட் லெவல் வந்துடும் இல்லையா? ஒரு வீட்டுல வந்து எப்பவுமே லேடி வில் பி லிட்டில் லெஸ் தேன் த புருஷா இல்லையா? சோ அப்படி இருந்தாலும் வந்து அவங்களுக்கும் அந்த இது உண்டு அப்படிங்கறதுதான் இந்த இடத்துல வந்து பகவான் யாரையுமே மேலு கீழே எல்லாம் பாக்குறது கிடையாது அப்படிங்கறது எல்லாமே இந்த பதத்துல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த இடத்துல வந்து இந்த வார்த்தை வந்து போடப்பட்டது அப்படிங்கிறது அப்படின்னா, ஸ்திரீன்னா அவங்கள வந்து ஒதுக்கிடக்கூடாது. ஸ்திரீ என்றால் அதாவது எக்ஸ்பான்ஷன் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு பெண்ணை வந்து ஒரு வீட்டுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அந்த குடும்பம் வந்து அபிவிருத்தி ஆகின்றது. எக்ஸ்பான்ஸ் 2 பேர்ல இருந்து 3 பேர் அப்படியே அந்த பிரான்சஸ் போயிட்டே இருக்கும். அதுதான் ஸ்திரீ என்றாலே விரிவங்கம் என்று பொருள். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல பெண் என்பவள் போற்றப்பட வேண்டியவள். சோ பகவான் இந்த இடத்துல வந்து என்ன சொல்கின்றார்? பெண் என்பதால் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து நம்ம வந்து இழிவாக நினைக்க கூடாது. இந்த இடத்துல வந்து லோயரா இருக்க சூத்திரர்களா இருந்தாலும் அவங்களையும் இழிவு கிடையாது. ஸோ இஃப் தே ஆர் சிச்சுவேட்டட் இன் த பக்தி பியோர் டிவோஷனல் சர்வீஸ், அவங்களுக்கும் வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அருள் பாலிக்கின்றார். சோ யாரெல்லாம் பகவானுடைய தாள் பணிகின்றார்களோ எந்த வித்தியாசமும் கிடையாது இல்லையா? சோ பை பர்த் எந்த வித்தியாசம் கிடையாது, அவர்கள் ஆற்றக்கூடிய காரியங்களிலுமே எந்த வித்தியாசம் கிடையாது. எதை கொண்டும் அவர் பேதங்களை, அதாவது அங்கு பேதபாவமே கிடையாது. யார் தூய பக்தி செய்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து பகவான் வந்து அதாவது அவர் தஞ்சம் அடைந்து விட்டால் அருள் பாலிக்கின்றார் என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. அதனால இவங்களுக்கு மட்டும்தான் பகவான் வந்து
அருள் பாலிப்பார், நமக்கு கொடுக்க மாட்டார் அப்படிலாம் கிடையாது. சத்திரியனுக்கு கிடையாது, சூத்ரனுக்கு கிடையாதுலாம் கிடையாது. வெறும் பிராமணிகள் மட்டும்தான் கிடையாது. பிறப்பால நாம் எந்த இதுவாலும் பிறப்புன்றத விட நாம் ஆற்றக்கூடிய கர்மம், வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் பிறப்பே கிடையாது. நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம் எந்த வர்ணத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இல்லையா, அதாவது இழிவான பிறவியாக இருந்தாலும் கூட நாம வந்து தூய பக்தி சேவை செய்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி வி ஆர் எலிவேட்டட் டு த பிராமணிக்கல் பிளாட்ஃபார்ம் இல்லையா. அந்த பிராமணிக்கல் பிளாட்ஃபார்முக்கு நம்ம எலிவேட் ஆயிட்டாலே பகவானுடைய ரட்சணை என்பது நமக்கு கண்டிப்பாக உண்டு. கிம் கிம் புனர் பிரம்மண புண்ணியா பக்தா ராஜஸ்ரய ததா அந்திம்யம் ஆசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வமம். அதாவது how much more this is for the righteous brahmanas, the devotees, the saintly kings. Therefore, having come to this temporary miserable world, engage in loving service unto me. அப்படின்னா யார் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அந்தியம் ஆசுக்கம் லோகம். ஆசுக்கம் சுகம் என்றால் ஆசுக்கம் மீன்ஸ் சுகமற்ற நிலை, லோகம் இந்த பிரபஞ்சம் இல்லையா. அப்படின்னா ஆசுக்கம் என்றால் துக்கம் நிறைந்த உலகம். இது அந்தியம் அப்படின்னாக்கா இறுதி இல்லையா. அந்தியா அப்படின்னாலே இறுதி தான். இந்த இறுதியான இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா டெம்பரவரி, இது எப்பவுமே வந்து நமக்கு பர்மனன்ட் கிடையாது இல்லையா. ஸோ எப்பவுமே நம்ம திரும்பி திரும்பி வந்துகிட்டு இருக்கக்கூடிய டெம்பரரி உலகம். இந்த உலகத்துல நாம வந்து எப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தாலுமே நம்ம பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரிந்தால் பகவானுடைய திருநாட்டிற்கு சேர்வதற்கான உத்தரவாதத்தை அதாவது இந்த ஸ்லோகத்தின் வழியா நமக்கு வந்து பகவான் எடுத்துரைக்கிறார். மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் ந மத் பராயணக. அதாவது யாருடைய மனம் இல்லையா எப்பொழுதும் என்னில் ஆழ்ந்திருக்கின்றதோ என்னுடைய பக்தன், அவன் என்ன செய்கின்றான், அவனுடைய they offer obeisance to me, அதாவது எப்பொழுதுமே பகவானுக்கு வந்தனங்கள் செய்து கொண்டிருப்பான், எப்பொழுதுமே பகவானுக்கு நித்தியமான அதாவது பக்தியை வந்து புரிந்து கொண்டிருப்பான். being completely observed in me, எப்பொழுதுமே என்னில் ஆழ்ந்திருக்கக்கூடிய அவன் surely will come to me அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப அர்ஜுனர் கூட அதான் சொல், யூ வில் கம் பேக் டு மீன்னு சொல்றார் அர்ஜுனர். நீ என்னில் ஆழ்ந்து உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இருந்தால் எப்பொழுதும் என்னிலே இருந்து அப்போ அந்த நிலையை நீ வந்து எடுத்துட்டு போறீனாக்கா இறுதியில் என்னையே நீ அடைவாய் என்பதில் ஐயம் இல்லைன்னு சொல்றார். வி ஆல்வேஸ் ரீச் ஹிம் என்றதை வந்து இந்த இடத்துல இந்த பதத்துல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன பேசிக்கலி இது அனன்ய பக்தியை சொல்கின்றது. இந்த லாஸ்ட் மனா அப்படின்னா ஆல்வேஸ் திங்கிங், நம்முடைய மனது பகவானை இல்லையா. மனா மத், அதாவது மத் மீன்ஸ் இந்த இடத்துல பகவானை குறிக்கின்றது. அவர் தான் இது சொல்லிட்டு இருக்கார். பக்தா அதாவது என்னுடைய பக்தன் இல்லையா. ஸோ யாஜிமாம் அதாவது வர்ஷிப்ப, நம்ம எப்பவுமே பகவானை சேவிக்கிறது. நமஸ்குரு நமஸ்காரங்கள் வந்தனங்கள் இல்லையா. ஸோ மாம் அன்டு மீ கம்ப்ளீட்லி ஏஷி யூ வில் கம் பேக் பீயிங் அப்சர்வ்ட். எப்பொழுதுமே பகவானில் ஆழ்ந்திருப்பவர்கள் பகவானுடைய திருநாட்டை கண்டிப்பாக சேருவார்கள். ஸோ ஆத்மா வந்து எப்பொழுதுமே பகவானிடத்தில் வந்து தஞ்சம் அடைந்திருக்கின்றது என்று பொருள் இதுல இருந்து நாம தெரிந்து கொள்வது. இப்ப நாம இந்த ஸ்லைட்ஸ்குள்ள போகலாம். பக்தி அதாவது இந்த ஸ்லோகத்திலிருந்து எஸ் அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போட்டுடுங்க, கடைசியில அப்புறமா போட முடியாம போயிடும். ஸோ இந்த ஸ்லைடு முடிச்சாச்சு நம்ம. ஸோ சம்மரி இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா டைரக்டா பகவானை வந்து சேவிக்கணும் இல்லையா. ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். குவாலிஃபிகேஷன் வந்து அதாவது பக்தி என்பது எல்லாருக்குமே கிடைக்க பெறக்கூடிய ஒரு செயல் தான். ஸோ இவங்க மட்டும் தான் பக்தி பண்ணணும், அவங்க மட்டும் தான் பக்தி பண்ணணும்லாம் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவாக இருப்பது பக்தி, எப்பொழுதுமே இருக்கக்கூடியது இல்லையா. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றது. அதே நாம வந்து சுலபமா இருக்கக்கூடிய அந்த பக்தியை வந்து அன்றாடம் பயிற்சி செய்யணும். அதுதான் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று கண்டிஷனே. எப்பயோ ஒரு நாள் செய்துட்டு நம்ம வந்து இந்த பாதையில வந்து நித்தியமா இருக்க முடியாது. எல்லாமே அது வந்து டிகிரேட் ஆயிட்டே போயிடும் இல்லையா. ஏன்னா நம்ம யாரோட சகவாசம் பண்றோமோ அந்த உணர்வு நம்ம கிட்ட மேலோங்கும் பொழுது பக்தி அற்றவர்களிடத்துல நம்ம சகவாசம் செய்தால் பக்தியும் நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகிவிடும். ஸோ நோ அதர் குவாலிஃபிகேஷன் ரிக்வயர்ட் இல்லையா. கேன் பி அட்டெம்ப்டட் பை புவரஸ்ட் ஆஃப் த புவர்ஸ்ட் இல்லையா. ரொம்ப இழிவான பிறவியில பிறந்திருந்தாலும் நோ மேட்டர் யாராக இருந்தாலுமே வந்து பக்தியை வந்து செயலை வந்து செய்ய முடியும், பகவானை அடையவும் முடியும். ஸோ பக்தியை வந்து இன்னொரு இதுக்கெல்லாமே கம்பேரிசன் பண்றோம் இந்த இடத்துல வந்து, அதாவது எதெல்லாம் நம்ம பகவானுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
சோ கிருஷ்ணர் எதை நம்ம கிட்ட எதிர்பார்க்கின்றார்? அன்பு பரிமாற்றங்களை மட்டும்தான் அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கின்றார். வேற எதையுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது கிடையாது இல்லையா? பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அன்பு பரிமாற்றங்கள் தான். எப்படி கோபிஸ் இல்லையா? சோ அவங்க எல்லாம் பகவான்கிட்ட வந்து அன்பு கொள்கின்றார்களோ அதே போன்றுதான் அங்கே வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கு. அன்பே கடவுள் அப்படின்னு நம்ம தமிழ்ல அழகா சொல்றோம் இல்லையா? சோ அன்புதான் வந்து கடவுள். சோ அந்த அன்பை கொண்டு நாம பக்தியை நாம செலுத்த வேண்டும். ஸோ நம்ம ஒரு சிறு இலை இதெல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பக்தி இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல வந்து 2 முறை அந்த 9.26 ஸ்லோகம் போனோம்னாக்கா ஒரு வார்த்தை வந்து 2 முறை வந்திருக்கும். அது என்ன வார்த்தைன்னா பக்தி. இந்த ஸ்லோகத்துக்கு போனா நமக்கு தெரிஞ்சு பக்தா, பக்தயா, பக்தயா இந்த 2 வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி திரும்பி வந்திருக்கும். இந்த ஸ்லோகத்தினுடைய மகிமை அதுதான். ஸோ நம்ம 2 முறை வந்திருக்கு இந்த இடத்துல பக்தி. தட் மீன்ஸ் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஒன்லி மீன்ஸ் தட் இஸ் த ஒன்லி வே வி கேன் அப்ரோச் சுப்ரீம் காட் இல்லையா? அது ஒன்றுதான் பாதை பகவானை நாம அடையறதுக்கு பக்தி. வேற எந்த பாதையுமே கிடையாது அப்படிங்கிறதையும் நாம. ஸோ பக்தி இஸ் நெவர் கேஷுவல். அதாவது நம்ம கேஷுவலா பண்ண முடியாது. சுலபமான பக்தியை வந்து நம்ம ஒரு சாதாரணமா நம்ம செய்ய முடியாது. அப்படின்னா ஏதோ இன்னைக்கு செய்யணும் நாளைக்கு செய்யலைன்னா பரவாயில்ல அப்படி ரொம்ப ஈஸி கோயிங்கா நம்ம செய்ய முடியாது. டெய்லி நம்ம செய்யணும். இட் இஸ் டைரக்ட் ஆக்ஷன் இன் சர்வீஸ் டு த அப்சல்யூட் ஹோல். இதையும் நம்ம படிச்சோம் அந்த இதுல இல்லையா? நெக்ஸ்ட் ப்ரொஹிபிட்டட் ஐட்டம்ஸ். இதையும் நம்ம ஆல்ரெடி நைவேத்தியமா பண்றது எல்லாமே என்னென்ன வைக்கணும் என்ன வைக்க கூடாது அதை பற்றி நம்ம படிச்சாச்சு இல்லையா? ஸோ நம்ம நைவேத்தியமாக எதை கொடுக்க வேண்டும்? வெஜிடபிள்ஸ் இல்லையா? பழம், பால், அதுக்கப்புறம் அதாவது தானியங்கள் இல்லையா? இது எல்லாம் பகவானுக்கு நம்ம சமர்ப்பிக்கலாம். ஆனால் அதை நாம whatever else we cannot eat we offer to him since he will not accept. Thus we cannot be acting on the level of loving devotion if we offer such foods இல்லையா? அதாவது நமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. எது செய்ய வேண்டுமோ அத்தகைய வஸ்துக்களை மட்டும் பகவானுக்கு நிவேதனமாக படைக்க வேண்டும். அதனால வந்து நம்ம we should not whatever else we cannot be offered to him since he will not accept it. Thus we cannot be acting on the level of loving devotion if we offer such foods. அதாவது நம்ம இந்த இடத்துல மீட், ஃபிஷ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது தவறு. he will not accept it. So why we offer? எதற்காக நாம் இதை வந்து பகவானுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது 3வது சாப்டர்ல 13வது ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So the only remains of sacrifice are purified and fit for consumption by those who are seeking advancement in life and released from the clutches of the material entanglement. அழகான வரிகள் இல்லையா? The remains, the remnants, அதாவது பகவான் வந்து வச்ச அந்த நிவேதனத்தை அவர் ஸ்வீகரித்த பிறகு அது பிரசாதமாக மாறிவிடுகின்றது இல்லையா? அவர் எடுத்துக்கொண்டதுக்கு போக மீதி இருக்கிறது தான் வந்து ரெமினன்ஸ் சொல்லுவாங்க, ரிமைன்ஸ் இல்லையா? ஸோ அதை நாம வந்து அது எல்லாமே வந்து பியூரிஃபைடு, தூய்மை அடைந்த நிலையில இருக்கும் அந்த ரெமினன்ஸ். அதை நாம வந்து தட் இஸ் த ஒன்லி குவாலிஃபிகேஷன் டு டேக் த ஃபுட் ஆக்சுவலி ஃபிட் ஃபார் கன்சப்ஷன். எடுத்துக்கொள்வதற்கு, உட்கொள்வதற்கு அதுதான் வந்து ஏற்ற, அதாவது அந்த நிலைதான் மிக மிக முக்கியமானது. அதை தவிர்த்து நம்ம எதை உண்ணாலுமே அது பாவம் இருக்கும் கண்டிப்பாக. ஆர் சீக்கிங், யாருக்கு இது வந்து மிக முக்கியமாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்குனாக்கா, யாரெல்லாம் வந்து பக்தி பாதையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் இது எல்லாமே மிக முக்கியமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ மெட்டீரியல், அவர்கள் இந்த பௌதிக உலகத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா இம்பிடிமெண்ட்ஸ் இல்லையா, தடை கற்கள் அவங்களுக்கு எல்லாமே முன்னேற்ற பாதைக்கு, அதுல இருந்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தடை கற்கள் எல்லாம் நீங்கி பக்தி பாதையில முன்னேறுவதற்கான ஒரு பாதை அவர்களுக்கு கிடைக்க பெறுகிறார்கள். Those who do not make an offering of their food, யார் ஒருவர் வந்து பகவானுக்கு இந்த நிவேதனமாக செய்யாமல் அவர்கள் உட்கொள்கின்றார்களோ அவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் என்று அந்த பதத்திலும் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? யக்ஞ சீதஸ்ரீனா சந்தோ முச்சியந்தே சர்வ கீபிஷை புஞ்சத்தே ஏவ ஆகம் பாப்ப அப்படின்னு சொல்லியாச்சு. ஏ பச்சந்தே ஆத்ம காரணாத், அதாவது அவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் என்பதை, மேலும் இந்த உலக வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் திரும்பி வரக்கூடிய அத்தகைய ஒரு நிலைக்கு தான் அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். ப்ராப்பர் ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம். அதுதான் ஸோ எவ்வாறு நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வாறு என்றால் அன்பு கொண்டு பக்தி கொண்டு நாம் அதை செலுத்த வேண்டும். அந்த 2 குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேலும் இந்த வர்ஸ் வந்து ரெஃப்யூட்ஸ் இம்பர்சனல் பிலாசபிஸ் இல்லையா? இந்த
தத்துவம் வந்து மாயாவாதிகளுக்கு வந்து எதிர்மறையானது இல்லையா? அவங்க வெறுமனே சக்தி, அந்த ரூபம்தான் அவங்க நினைக்கிறது இல்லையா? சோ ரூபமற்ற நிலையை தான் அவங்க சொல்லுவாங்க. ரூபமற்ற நிலையில இருந்தா எவ்வாறு பகவான் இந்த உணவை ஸ்வீகரிப்பார் இல்லையா? கண்டிப்பா we cannot exchange the, அதாவது நம்மளுடைய அன்பு பரிமாற்றங்களை பகவானிடத்தில் நம்ம செய்து கொள்ளவே முடியாது. ரூபம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து there should be reciprocation. நாம செய்தா பகவான் அதுக்கு நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். ரூபமற்ற நிலையில நமக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் வரும்? கண்டிப்பா வராது இல்லையா? சோ கிருஷ்ணா ஹேஸ் சென்சஸ், அவருக்கு புலன்கள் உண்டு. மேலும் எந்த புலனையும் வேண்டுமென்றாலும் எந்த ஒரு செயலுக்கும் அவரால் உபயோகப்படுத்த முடியும். ஆனா நமக்கு அப்படி கிடையாது இல்லையா? நம்ம கண்ணால வெறுமனே பார்க்க மட்டும்தான் முடியும், காதால கேட்க மட்டும்தான் முடியும். பகவான் கண்ணாலையும் வந்து உணவை ஸ்வீகரிப்பார். ஒரே ஒரு பார்வையாலே அந்த பிரசாத், அதாவது நிவேதனமா படைத்த அந்த உணவை அவர் ஸ்வீகரித்து அதை வந்து பிரசாதமாக நமக்கு வழங்கி விடுவார். சோ அதனால எதை வேண்டுமென்று, இந்த உடலுடைய பாகத்துல வந்து எந்த பாகத்தை வேண்டுமென்றாலும் அவர் எந்த காரியத்துக்கு வேண்டுமென்றாலும் உபயோகப்படுத்துவார். ஏன்னா அவரது அத்வைத ரூபம் என்பதை நாம படிச்சிருக்கோம். பரமாத்மா நிலையும் உடலும் ஒன்றானது அப்படிங்கிறத வந்து நாம படிச்சிருக்கோம். ஆம்னி பொட்டன்ட், அதாவது எல்லா வகையிலுமே அவர் வல்லமை பெற்றவர். சென்சஸ் ஆர் இன்டர்சேஞ்சபிள். ஒரு புலனை வந்து இன்னொரு புலனுடைய செயலுக்காக அவரால் உபயோகப்படுத்த முடியும் இல்லையா? லார்ட் இம்பிரெக்னேட்ஸ், இதுதான் நம்ம பாகவதத்திலையும் பார்த்திருக்கோம். அவருடைய கடைக்கண் பார்வையால் காலனோட காலத்திற்கேற்றவாறு மாயையோட கலந்து இந்த, அதாவது உயிர்வாழிகளை வந்து படைக்கின்றார் என்பதையும் நாம அதாவது அதை வந்து இந்த என்னது ஆத்மாக்களை எல்லாம் இல்லையா, சூக்ஷ்ம ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களை எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து அவர் தள்ளி விடுகிறார் இல்லையா? அதையும் நம்ம பாகவதத்துல படிச்சிருக்கோம். ஸோ லார்ட் இம்ப்ரெக்னேட்ஸ் லீவிங் என்டிட்டிஸ் இன்டு மெட்டீரியல் நேச்சர் பை கிளான்ஸ், கருவுற செய்யுது இல்லையா? ஸோ மாயையோட கலந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து இந்த உயிர்வாழிகள் ஜனிப்பதற்கான ஒரே ஒரு கடைக்கண் பார்வையை பார்க்கும் பொழுது இந்த மாய இயற்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா கருவுற்று நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறவி எடுக்கின்றோம். Krishna's hearing the devotees' words of love is in offering foodstuff is wholly identical with his eating and actually tasting இல்லையா? ஸோ கேட்பது, இப்போ ஒரு பக்தன் வந்து நிவேதனம் படைக்கிறதுக்கு வந்து அதற்கான மந்திரங்களை நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ நம்ம இங்க பிரபுபாதர் பிரணத்தி சொல்லிட்டு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய மந்திரத்தை சொல்லிட்டு, அதுக்கு அடுத்து வந்து ஜென்ரிக்கா இருக்கக்கூடிய நமோ பிராமன் நியாய தேவாய அந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மகா மந்திரத்தை 3 முறை சொல்லி பகவானுக்கு வந்து நிவேதனத்தை படைக்கின்றோம் இல்லையா? சோ அவ்வாறு செய்யும் பொழுதே அது எல்லாவற்றையுமே நம்ம சொல்லக்கூடிய அந்த விதத்திலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றங்கள் எல்லாமே அவருக்கு அந்த உணர்வு என்பது அந்த இடத்துல கம்யூனிகேஷன் உண்டு. சோ அதுக்கு ஒரு மீடியா அவசரமே இல்லை இல்லையா? அவர் வந்து அதை நம்ம மனதளவுல நினைச்சாலே அவர்கிட்ட போய் சேரக்கூடிய அந்த இது உண்டு. அதனால அதை பகவானும் அதை ஸ்வீகரிக்கின்றார். Who can understand Krishna's acceptance? யாரால இதை வந்து புரிந்து கொள்ள முடியும்னா ஒரு தூய பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். Without interpretation can understand that absolute truth, can eat food and enjoy it இல்லையா? பகவான் அதை ஸ்வீகரிக்கின்றார் என்பதை வந்து ஒரு பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். மேலும் 27 பத்தி நம்ம ஆல்ரெடி படிச்சாச்சு, டீட்டெயிலாவே நல்லா வந்திருக்கு. அனன்ய பக்தி. சோ அப்படின்னா நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எதையெல்லாம் வந்து நீ படைக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் புரிகின்றாயோ அனைத்தனும் எனக்கு அர்ப்பணமாக செய்ய அப்படின்னு சொல்லிட்டார். இட் இஸ் த டியூட்டி இல்லையா? ஸோ எவ்ரி ஒன் டு மோல்ட் இஸ் லைஃப் இன் சச் எ வே தட் he will not forget Krishna. நாம் எல்லாருமே மறந்துடுறோம், அதுதான் ப்ராப்ளமே. ஸோ அதாவது கடவுளை நாம் மறந்து விடுவதால் தான் இந்த சங்கடத்தில் நாம் உழண்டு கொண்டிருக்கின்றோம். கடவுளை என்றைக்குமே மனதில் நாம் நிலைநிறுத்தி கொள்ளும் போது நமக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அது சங்கடமாக கண்டிப்பாக தெரியாது. இதை நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? நெக்ஸ்ட், ஈட் ஒன்லி பிரசாதம். ஸோ பெட்டர் நம்ம எதெல்லாம் செய்ய முடியும் இல்லையா வாழ்க்கையில என்பது, ஒன்லி பிரசாதத்தை நம்ம உண்ணலாம். அதுக்கப்புறம் டூ இட் ஒன்லி ஃபார் கிருஷ்ணா. அதுக்கப்புறம் நமக்கு இந்த வர்ணாசிரமம் தர்ம பிரகாரமே நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவாக இருந்தாலுமே அதை எல்லாமே வந்து பகவானுக்காக ஆற்றுகின்றோம் என்று பொருள். அது இந்த எக்ஸாம்பிள்ல வந்து இந்த இடத்துல அர்ச்சனத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. சேரிட்டி எல்லாமே வந்து பகவானுக்காக வழங்குகின்றோம் என்று சேரிட்டி பண்ணணும், இல்ல நமக்காக வந்து வழங்குகின்றோம். இந்த புண்ணியங்கள் எல்லாம் நமக்கு வருதுன்னா கண்டிப்பாக அந்த புண்ணியங்களும் நமக்கு வரும். அந்த புண்ணியங்களுக்காக நம்ம மேலுலகங்களுக்கு சென்று மீண்டும் அந்த புண்ணியங்களை அனுபவித்துட்டு மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம திரும்பி வர வேண்டியதுதான். ஸோ அதனால புண்ணிய பலன்கள் எல்லாம் பகவானின் பாதங்களில் நாம் சமர்ப்பித்து நம்முடைய
நம்ம வழங்கக்கூடிய தானங்களை நாம் செய்தால் பகவானும் அந்த புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு நல் பாதையை வந்து அமைத்து கொடுக்கிறார். ஸோ இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆஸ்டாரிட்டி தவங்கள், எந்த தவங்கள் செய்தாலுமே அனைத்துமே பகவானுக்கு தான் இல்லையா? ஸோ எப்பொழுதுமே பகவானை நம்ம மனசுல வந்து நிலைநிறுத்தி நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் நம்ம எடுக்கணும். யோகினாம் அப்பி சர்வேஷாம் மத் கதேனிர் ஆத்மனக ஸ்ரத்தாவன் பஜத்தே யோமாம் சாமே யுக்த தமோ மதக. அதாவது ஆல்ரெடி இந்த 6th சாப்டர் இதை பற்றி படிச்சிருக்கோம். அதாவது anyone practices meditating on Krishna 24 hours a day by chanting Hare Krishna Maha Mantra around it, he is surely the greatest meditator. Example யாரு நம்ம இவர் யாரு நாமாச்சாரியா, அவர் பேர் என்னப்பா, ஹரிதாஸ் தாக்கூர் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து நாமாச்சாரியான்னு அவருக்கு பெயர். ஆனா எல்லாராலுமே நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாது. இந்த பிராக்டிக்கலா இந்த கலியுகத்துல நம்மளால நமக்கு கடமைகள் இருக்கு. அதனால நாம் ஆற்றக்கூடிய கடமைகள்ல பகவானை நினைச்சுட்டு நாம செய்யலாம் இல்லையா? ஸோ மேலும் நம்ம ஆற்றக்கூடிய அத்தகைய பக்தினால வந்து நமக்கு வந்து மோட்சம் என்பது கிடைக்க பெறுகின்றோம். கடவுளை வந்து நாம உணர்வதற்கான பாக்கியத்தை நமக்கு பெறுகின்றது. மேலும் அந்த வைராகியத்தை நாம வந்து வளர்த்து கொண்டே செல்கின்றோம். ரூப கோஸ்வாமி அதை தான் சொல்கிறார். as long as we are in this material world, we have to act இல்லையா? நாம் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் காலம் வரைக்கும் நாம் செயல்பட வேண்டியதுதான். செயல்படவில்லை என்றால் இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது இல்லையா? we cannot cease acting. செயலற்ற தன்மையால நம்ம வந்து செயலாற்றாமல் இருக்கவும் முடியாது. ஸோ ஆனா நம்ம ஆற்றக்கூடிய அந்த செயல்கள் அனைத்துமே பகவானை மையமாக வைத்து நம்ம ஆற்றினால் அதுவே யுக்த வைராக்கியம் இல்லையா? அநாசக்திய விஷயான் யதாஹரம் உப உஞ்சதே நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். யுக்த வைராகியம் உச்சத்தை பக்தி ரசாமிரதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாம் எந்த செயல் செய்தாலுமே, இந்த பௌதிக செயல் நாம் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் பகவானைக்காக செய்யக்கூடிய செயலாக எண்ணிக்கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை நாம் செய்தால், அதாவது நம்முடைய கர்மங்களை நாம் செயல்படுத்தினால் அதுவே யுக்த வைராகியமாகின்றது. அப்படின்னா எந்நிலையிலுமே நாம பகவானுடைய நினைவை நாம் இழக்காமல் எப்பொழுதுமே அவரை நினைவில் கொண்டு நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள். ஹவு டஸ் திஸ் ஒர்க்? அதாவது எப்பொழுது இதெல்லாமே நம்ம செய்யும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் விளைகின்றது என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். பியூரிஃபிகேஷன் இல்லையா? ஆத்ம சுத்தி என்பது கிடைக்கின்றது. மேலும் நம்ம பக்தி பாதையில வந்து முன்னேறி செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை தன்னுணர்வு பாதையில நம்ம முன்னேறி செல்கின்றோம். இறுதியில வந்து பகவானை வந்து நாம வந்து சரணாகதி அடையறதுக்கான அந்த மார்க்கத்தை நாம வந்து பெறுகின்றோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. Can understand. ஒரு நிமிஷம். 27 இல்ல. எஸ், கம்ப்ளீட் சரண்டர். மேலும் வந்து ஒன் அட் த எண்ட் பிகம்ஸ் லிபரேட்டட். கடைசியில வந்து அவர் வந்து முக்தி பெறுகின்றார். மாம் உபஷ்யஷி இல்லையா? அதாவது நம்ம வந்து நாட் பிரம்ம ஜோதியில் கிடையாது, பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதற்கான பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். ஸோ ரியல் சன்னியாசி யார் அப்படிங்கறத வந்து பார்க்கணும். அதாவது எல்லாத்தையுமே துறந்துறது வந்து சந்நியாசம் என்று சொல்வோம். ஆனா அவ்வாறு துறந்தால் நம்ம வந்து எதன் மீதாவது நம்ம வந்து நம்முடைய செயல்பாடுகளை துறக்கிறது என்பது இந்த பௌதிகத்தை துறந்து ஆன்மீகத்தை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? ஸோ ஆன்மீகத்தையும் வந்து செய்யாம நம்ம பௌதிகத்தை துறக்கிறோம்னா அது நம்ம வந்து சோம்பேறித்தனம்னு அர்த்தம் இல்லையா? சச் பர்சன் ஆல்வேஸ் திங்ஸ் himself as an eternal servant இல்லையா? சன்னியாசி என்பவர் அவர் தான். டிபெண்ட் ஆன் த சுப்ரீம் வில் ஆஃப் த காட். எதையுமே பகவானுடைய விருப்பத்திற்கேற்றவாறு தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொள்வார்கள். அவர்கள் இந்த பௌதீக பந்தங்களிலிருந்து விடுதலை அடைந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் சன்னியாசிகள் என்று சொல்லப்படுவதே. அவங்களுடைய சுபாவத்தை பற்றி நாம இந்த இடத்துல அவங்களுடைய இயல்புகள் எல்லாம் எப்படி இருக்கும், கேரக்டரிஸ்டிக் அப்படின்னா, நிஷ்காம. காம என்றால் ஆசை, நிஷ்காம மீன்ஸ் இந்த பௌதீகத்தின் மீது இல்லாத இருக்கக்கூடிய ஆசை. பௌதீகத்தின் தரப்பில் அவர்களுக்கு எந்த ஆசைகளும் இருக்காது. நோ இன்ட்ரெஸ்ட் பட் டெடிகேட்டட் லைஃப் இன் த சர்வீஸ் ஆஃப் த காட் இல்லையா? சர்விட்யூட், அதாவது சேவகனாக, எப்பொழுதுமே பகவானுக்கு நித்திய சேவகனாக செயல்புரியுது. டிபெண்ட்ஸ் ஆன் சுப்ரீம் வில் ஆஃப் லார்ட். எந்த ஒரு செயலுக்காகவும் பகவானை ஆதாரமாக கொண்டு இல்லையா? இப்ப நம்ம எல்லா காரியங்களிலுமே ஈடுபட்டிருக்கோம், ஆனா அந்த செயல்களுடைய நன்மை தீமைகளை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. அதனால நம்ம பந்தப்படுவோமா விடுதலை அடைவோமான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? சோ ஒரு செயல் ஆற்றக்கூடிய கர்மம் வந்து அவனுக்கு பந்தப்படுத்தினால் அவன் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவன் திரும்பி வர வேண்டியதுதான். ஆனால் அவன் ஆற்றக்கூடிய கர்மம் பகவானிடத்தில் அவன் வந்து பக்தி கொண்டு அவன் ஆற்றினால்
அவன் விடுதலை அடையத்துக்கான மார்க்கத்தை அவன் தேடி செல்கின்றான் இல்லையா. டிபெண்ட்ஸ் ஆன் த டிபெண்டன்சி. இப்போ இந்த அதாவது நம்ம சரணாகதியில பாக்குறோம் இல்லையா, அதாவது அனுகூலியஷ சங்கல்பம் பிரதிகூலியஷ வர்ஜிதம்ன்றது, அதாவது எதெல்லாம் பக்தி செயலுக்கு வந்து ஃபேவரபிளா இருக்கோ அதையெல்லாம் நம்ம செய்கின்றோம். அன்பேவரபிள் திங்ஸ் எல்லாத்தையுமே நாம கண்டிப்பா விட்டுடணும். மேலும் பகவான் இருக்கின்றார் நம்மளை ரட்சிக்கிறதுக்கு என்ற அந்த உறுதி வந்து மனசுல ஆழமாக இருக்க வேண்டும். அதை தவிர்த்து அவரை தவிர இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை ரட்சிப்பவர் யாரும் இல்லை என்ற அந்த உண்மையை உணர்ந்தறிந்து இல்லையா, நமக்கு எவ்வளவு அதாவது சங்கடங்கள் வந்தாலும் எவ்வளவு அவமானங்களை நாம் வந்து எதிர்கொண்டாலும் அதையெல்லாம் அவமானங்களாக கருதாமல் இல்லையா, அதை ஹியூமிலியேஷனை வந்து நாம் அவமானங்களாக கருதாமல் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை யார் வளர்த்து கொள்கின்றானோ அவனே வந்து உண்மையில் பகவானிடத்தில் வந்து சரணாகதி அடைந்திருக்கின்றான் என்று பொருள். இந்த நிலை இல்லை என்றால் நாம் இன்னும் பூரணமான சரணாகதி அடையவில்லை என்று பொருள் இல்லையா. சோ பியாண்ட் வேதிக் ரிச்சுவல்ஸ் எல்லாம் எதற்காக செய்யப்படுகின்றது? ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக தான் ரிச்சுவல்ஸே. ஏனென்றால் அத்தகைய வந்து அதாவது யக்ஞங்கள் தவங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து சாதன பக்தி செய்யறது எல்லாமே ஆரம்ப காலகட்டத்துல தான். அப்படி செய்யதான் நம்முடைய அதாவது நம்முடைய இருமைகள் எல்லாம் குறைந்து இல்லையா, பாவ புண்ணியங்கள் எல்லாம் குறைந்து பக்தியின் தரப்புல செல்வோம். இந்த பக்தியில நம்ம முழுமையாக நிலை பெறும்பொழுது நமக்கு வந்து அந்த பக்தி பாதையே போறோம். நம்ம பிரத்யேகமா எந்த ஒரு ரிச்சுவல்ஸ் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ரிச்சுவல்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். எண்ட் பாயிண்ட்ல வரும்பொழுது நமக்கு ரிச்சுவல்ஸ் எல்லாமே மனதிலிருந்தே நம்ம எல்லா ரிச்சுவல்ஸும் செய்யலாம் இல்லையா. மனதளவிலேயே நம்ம பகவானை நம்ம நிறையவே சேவிக்கலாம். அதுக்காக நம்ம காசே செலவு பண்ணாம ஆரம்ப காலகட்டத்துல நான் மனசுலயே நான் சேவிக்கிறேன், நான் கிரேட் பக்தியில அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு இல்லையா. சோ நான் செய்யக்கூடிய பக்தியே கிரேட், எனக்கு தெரியும் எல்லாமே பக்தியை பற்றி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அது மிக மிக தவறானது. சில பேர் காசையே செலவு பண்ணவே கூடாதுன்றதுக்காக மனசளவுலே நான் 1000 புஷ்பங்களை வாங்கி நான் போட்டாச்சு பகவானுக்கு. சூழ்நிலையை பார்க்கணும். நமக்கு வந்து எத்தகைய சூழலில் இருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்ம செயல்பட வேண்டும். அதனால எந்த சூழ்நிலையுமே நான் ஒரே மாதிரி அப்படிதான் இவ்வளவுதான் எதுவுமே செய்ய மாட்டேன், கஞ்சனாகத்தான் இருப்பேன் அப்படின்னாக்கா அது தவறு இல்லையா. கார்பண்யமாக இருக்கவே கூடாது. நமக்கு என்ன முடியறதோ அதை கண்டிப்பா செய்ய வேண்டும் இல்லையா. சோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்முடைய கால்கள் பகவானுடைய அதாவது திருத்தலத்தை வந்து சேர்வதற்காக உபயோகப்படுத்த வேண்டும். நம்முடைய கைகளை வந்து பகவானுடைய செயல்களுக்காக உபயோகப்படுத்த வேண்டும். ஒரு மாலை தொடுக்கிறதுக்கோ இல்லை ஒரு கோயிலை சுத்தம் படுத்துறதுக்கோ இப்படிப்பட்ட கைங்கரியங்களுக்கெல்லாம் நம்முடைய உடலை இல்லையா மனது எல்லாவற்றையுமே நம்ம சமர்ப்பிக்க வேண்டும். அதுதான் உண்மையான பக்திக்கு வந்து நமக்கு அடிப்படையானது. அதை விடுத்துட்டு நம்ம வந்து மனசுலயே உட்காந்து நான் எல்லாம் சேவிச்சிட்டேன், எனக்கும் பக்தி இருக்கு அப்படின்னு விதண்டவாதங்கள் நாம செய்யக்கூடாது. உண்மையிலேயே தூய பக்தியை வந்து நம்ம வந்து பக்குவமடைந்த மனிதர்களால் மட்டும்தான் ஆற்ற முடியும். நார்மலான மனிதர்களால தூய பக்தி சேவை ஆற்ற முடியாது. அந்த தூய பக்தி சேவை அடையணும்னா அந்த மனிதன் வந்து அன்றாடம் அவனுடைய வாழ்க்கையில வந்து அந்த தவங்களை அவன் பரிபாலிக்க வேண்டும் இல்லையா. நிஷ்டையோட அதாவது யமா நியமா இல்லையா, இந்த 2 இதுவுமே நம்ம பார்க்கணும். சோ யமா நியமங்களை நம்ம பரிமாறிக்க வேண்டும். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பது யமல சொல்லியிருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம தவிர்த்து விட வேண்டும். அது எல்லாமே நமக்கு பக்தி பாதையில வந்து தடை கற்கள். So one cannot understand the plans and activities of pure devotee இல்லையா. ஒருத்தரால புரிந்து கொள்ள முடியாது தூய பக்தருடைய செயல்களை. சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. தந்திர வாக்கிய கிரியா முத்ர விஜயனா புஜயஹ. சோ மத்திய லீலையில வருது. கன்க்ளூஷன் என்னன்னாக்கா இந்த 28 a person who is thus always engaged in the service of the Lord, ஆனா எப்பொழுதுமே அதாவது பக்தி செயலில் ஈடுபட்டு இல்லை எப்பொழுதுமே பகவானை நினைத்து கொண்டு அவருடைய அதாவது how to serve Lord considered completely liberated, அவர் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே அவர் முக்தி பெற்ற ஆன்மா ஆகின்றார். மேலும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்காத அத்தகைய தன்மையும் அவர் வந்து அடைகின்றார். அவருக்கு உத்தரவாதம் என்பது அளிக்கப்பட்டிருக்கு. சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்தட்டுமா, அடுத்த வாரம் நம்ம கண்டினியூ பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸ்லைட் நம்பர் 29 இது ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையும் படிச்சிருக்கோம். மேபி அடுத்த வாரம் ஒரு 1/2 hourல முடிச்சுக்கலாம். அண்ட் தென் வில் ஹாவ் எ டிஸ்கஷன் ஒரு 10 நிமிடம். அதுக்கப்புறம் 10th சாப்டர் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, வாஞ்ச கல்பத ஆரோக்கிய கிருப சிந்துபிய வச்ச பதிதநாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே.